எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 4வது அத்தியாயம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்தின் மீது, டிரான்சிடென்டல் நாலேஜ், அதை பற்றி தான் நம்ம படிக்க போறோம். அந்த மெய்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ள போகின்றோம். டேக் பண்ணிட்டு யூடியூப் லைவ் பண்ணியாச்சு. எஸ், ஞான யோகம், அதாவது கர்ம யோகத்திலிருந்து நம்ம எப்படி ஞானத்தை விருத்தி செஞ்சுக்க போறோம், அதை தான் நம்ம இங்க படிக்க போறது. ஒருவர் நிஷ்காம கர்ம யோகத்துல தன்னுடைய பல செயல்களை எல்லாம் செய்யும் பொழுது, அனைத்தையுமே பகவான், அது பலன்களை எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது எந்தவித பற்றுதலின்றி அவன் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை விருதி செய்வதற்கான மார்க்கத்தை பகவானே வழங்குகின்றார். சோ அதுதான் கர்ம ஞான பாதைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறைகள். அதை தான் நாம் இன்னைக்கு படிக்க போறோம். சோ பகவானை, அந்த மெய்ஞானத்தை பற்றியும் இன்னைக்கு நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். அதாவது ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா முதலில் எப்பொழுது பேசப்பட்டது, மீண்டும் ஏன் பகவான் அதாவது துவாபர யுகத்துல இதையெல்லாம் சொல்லணும்ன்ற ஒரு காரணம் எதற்கு அவருக்கு ஏற்பட்டது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நாம இன்னைக்கு சாப்டர்ல, ரொம்ப அற்புதமான சாப்டர் இது. நம்ம வாசிக்க வாசிக்க இன்னும் நல்ல தெரிஞ்சு கொள்ளணும்ன்ற அந்த ஆவல் நமக்கு வரும். சோ இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகம், ஞான யோகத்தை பற்றி நாம பார்க்க போகின்றோம். ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு பிரேயர்ஸோட நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். ஸோ நேற்றைய கிளாஸ் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கர்மயோகத்தின் மேல் படித்தோம். அதுதான் இன்ட்ரடக்ஷன் ஆக்சுவலி. அதாவது செயலை துறப்பது அல்லது செயல்படுதல். இங்க செயலை துறக்க சொல்லல பகவான், செயல்களின் பலன்களை தான் துறக்க சொன்னார். ஆனா நம்ம அர்ஜுனர் பாத்தீங்கன்னாக்கா செயலற்ற தன்மையை நினைச்சிட்டார். அவர் நாம் அதாவது கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இஸ் நாட் அன் இனர்ஷியா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயலற்ற தன்மையை பகவான் எங்கேயுமே யாருக்குமே பாத்தீங்கன்னாக்கா பரிந்துரைக்கவே இல்லை. நாம எப்பொழுதுமே செயலற்ற தன்மையில உட்கார்ந்து இருந்தா இந்த உடலை கூட நம்மளால பாதுகாக்க முடியாது. எப்பொழுதுமே நாம செயல்பட வேண்டும். எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது மட்டும் நாம தெரிந்து கொள்ளணும். எந்தவித பலன் மேலும் பற்றுதல் அற்று அனைத்தையுமே பக்தி கைங்கரியமாக நினைத்து கொண்டு செய்யும் பொழுது நாம கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுகின்றோம். அதுக்கப்புறம் நிஷ்காம கர்மயோகம் பாத்தீங்கன்னாக்கா அதிலிருந்து ஞான யோகம். இப்ப அதனுடைய கண்டினியூவேஷன் தான் நம்ம இந்த சாப்டர்ல படிக்க போகின்றோம். கர்ம காண்டா என்றால் பலன் நோக்கு செயல்கள், அதிலிருந்து நம்ம கர்ம யோகத்திற்கு செல்லக்கூடிய முறை.
அதுக்கப்புறம் ஒரு மகாத்மாவுடைய இயல்பு, அவர் எவ்வாறு இருப்பார் அப்படிங்கிறது, அவரும் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும்னா முதலில் அவர் யாருக்கு உபதேசம் செய்கின்ற என்ன உபதேசம் செய்கின்றாரோ அதை அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளது உள்ளபடி அவரும் அதை ஏற்றுக்கொண்டு பாத்தீங்கன்னாக்கா அக்செப்ட் பண்ணிட்டு அவரும் அதை செயல்படுத்த வேண்டும். சோ உள்ளது உள்ளபடி அவர்கள் வந்து அவர் என்ன உணர்ந்தாரோ அதை வந்து அவருடைய சிஷ்யர்களுக்கு அவர் சொல்ல வேண்டும். சோ அவ்வாறு அவர் செயல்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தர்மமான ஒரு காரியங்கள் எல்லாமே வந்து நன்மையாக நடக்கும். சோ நமக்கு மிகப்பெரிய எதிரி எதுனாக்கா காமமாக இருக்கக்கூடிய அந்த மோகம் தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா லஸ்ட். சோ அதாவது கிரீடி, ஹையஸ்ட் லெவல் ஆஃப் கிரீடி. சோ அதுவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய எதிரியாகி விடுகின்றது. சோ இது எல்லாத்தையுமே நாம நேத்து இந்த கர்ம யோகத்துல பார்த்தோம். இன்னைக்கு கர்ம யோகத்திலிருந்து ஒருவர் கர்ம யோகத்துல நிஷ்காம கர்ம யோகத்துல செயல்படும் பொழுது ஞானத்தை எவ்வாறு விருதி செய்து கொள்கின்றார்கள். சோ ஞானத்தை விருதி செய்யக்கூடிய அந்த மார்க்கத்தை பகவானே வந்து அவர்களுக்கு வழங்குகிறார். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து ஞானத்தை நம்ம தேடிட்டு போகணும்னு அவசியமே கிடையாது. ஞானம் என்பது நமக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவானே நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து வழங்குவார். தயவு செஞ்சு எல்லாருமே மியூட் பண்ணிட்டு இந்த கிளாஸை ஸ்ரத்தையா கேட்கணும்னு நான் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் விண்ணப்பித்துக் கொள்கின்றேன். டிவி இதெல்லாமே இருந்தா கூட கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு பகவான் என்ன சொல்றார் அப்படிங்கறத வந்து உன்னிப்போட கவனிக்கணும். இது ஒண்ணுதான் உங்க எல்லார்கிட்டையும் நான் ரிக்வெஸ்டா கேட்டுக்கிறேன். தேங்க்யூ வெரி மச். இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த சாப்டர் 4வது அத்தியாயத்தில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னாக்கா கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. அதாவது பகவான் என்பது பாத்தீங்கன்னாக்கா அவரை பற்றியான அறிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு பழம்பெரும் விஞ்ஞானம் அப்படின்றது சொல்லுவாங்க. ஏன்னா உண்மையிலே ஞானம் வேறு, பகுத்தறிவு வேறு. பகுத்தறிவு நமக்கு இந்த லோகத்துல வந்து சர்வை ஆகிறதுக்கு தான் பகுத்தறிவு. ஆனா ஞானம் என்பது இந்த இகலோகத்தை விட்டு அந்த லோகத்திற்கு போவதற்கான மார்க்கம் கிடைக்கணும்னா ஞானத்தை நாம வந்து விருதி செய்யணும். கொஞ்சமாவது நம்ம வந்து நாம யாரு, அதுக்கப்புறம் நம்ம எங்கே இருந்தோம், எங்கிருந்து வந்திருக்கோம், எங்கே செல்ல வேண்டும், யாரிடம் இருந்து வந்தோம், அந்த மெய்ஞானத்தை பற்றியான அந்த ஞானம் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பேசிக் நாலேஜ் கொஞ்சமாவது நம்ம வந்து பகவானை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நாம யார் என்பதை பற்றியும், இந்த உடல் வேறு ஆன்மா வேறு இது எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்ள வேண்டும். பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உடலும் ஆன்மாவும் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக தன்மை வாய்ந்தது. நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நித்தியமான ஒன்று இயல்பு எதுனாக்கா ஜீவாத்மா ஒண்ணுதான். அதாவது ஆத்ம ரூபம் ஒண்ணுதான். மிச்சம் எல்லாமே இந்த உடல் எல்லாமே வந்து செயல்படுதல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதீக தன்மை வாய்ந்ததுதான். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிர அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார். இந்த லோகத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறப்பால் எதுவுமே கிடையாது. அனைத்துமே தாம் செய்யக்கூடிய காரியங்கள் மேலதான் ஒருவருடைய வர்ணத்தையே நாம் நிர்ணயிக்கின்றோம் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோள். நாம எந்த பாதையில சென்றாலும் இறுதி இலக்கு, ஒரு உயிர் வாழினுடைய இறுதி இலக்கு எங்கே என்றால் அவருடைய திருநாட்டை அடைவதுதான் இறுதி இலக்காக. அவரை பற்றி தெரிந்து கொள்வதுதான் நமக்கு ஞானமே அதுதான். அப்படிங்கிற அந்த நம்ம யாரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாக்கா மெய்ஞானத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வதுதான் உத்தமமான காரியம். வர்ணாசிரம தர்மத்தையே கொண்டு வந்தவரே யார் என்றால் நம்ம பகவான் தான். வர்ணங்கள் 4, ஆசிரமங்கள் 4 எல்லாவற்றையும் ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்தே நான் சொல்லிட்டு தான் வரேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிராமண சத்திரிய வைசிய சூத்ரர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேஸ்ட் ஆன் தேர் ஜாப், அதாவது அவர்கள் என்ன கர்மங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்களோ அதற்கேற்றவாறு பாத்தீங்கன்னா நித்திய கர்மங்கள் இது எல்லாமே நம்ம இங்க செய்யறது இல்லையா. அதாவது இந்த பூலோகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய லோகத்திற்கு செய்யக்கூடிய கர்மங்கள். ஒருத்தர் பிராமணராக இருந்தால் வேத கல்வியில் விற்பனராக இருந்து அனைவருக்குமே வந்து போதனைகள் செய்யக்கூடிய அந்த ஜாப் தான் அவங்க செய்வாங்க.
அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருப்பார்கள். அதே மாதிரி சத்திரியர்கள் வந்து நாட்டை ரட்சிப்பது அவர்களுடைய கடமை. சோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துடைய இயல்பில் இருப்பார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா விவசாயிகள் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா வைசியர்களாக கருதப்படுகிறார்கள். அவர்களுக்கு ரஜோ மற்றும் தாமசிக் நேச்சரும் இரண்டும் கலந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உழைப்போர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூத்ரர்கள், அவர்களுக்கு அஜ்ஞானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாமசிக் நேச்சர் தான் அவங்களுடைய இயல்பாக இருக்கும். சோ இவ்வாறு நம்ம வந்து 4 விதமான வர்ணங்களை பார்த்தோம். சோ ஒவ்வொரு வர்ணமும் பாத்தீங்கன்னாக்கா இன்டர் டிபெண்டன்ட் தான். அதாவது உழைப்போர் இல்லை என்றால் நம்ம அதாவது வியாபாரமும் செய்ய முடியாது. வியாபாரம் இல்லை என்றால் நமக்கு உணவே இல்லைன்னா நம்ம இந்த ஜீவனே கிடையாது இல்லையா? நாட்டை எப்படி ரட்சித்து காக்க முடியும்? அதே மாதிரி பிராமணர்களும் வேதிய கல்வி யாருக்கு சொல்லி கொடுக்க முடியும்? அதுவும் முடியாது. எல்லாமே வந்து 4 விதமான வர்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் டிபெண்டன்சி தான். ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் வாழவே முடியாது. ஸோ எல்லாருமே இன்டர் டிபெண்டன்ஸ். ஞானம் இல்லாமலும் வாழ முடியாது நம்மளால. அதே மாதிரி வீரம் இல்லாமலும் நம்ம வந்து ரட்சித்து கொள்ள முடியாது. அதே மாதிரி வந்து வியாபாரங்கள் இல்லாமல் ஒரு நாடு செழிப்படையும் முடியாது. அதே மாதிரி உழைப்பொருள் இல்லாம இது எந்த செயலுமே இங்க நடக்காது. ஸோ இந்த 4 விதமான சமுதாய பிரிவுகளும் ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சு. யாருமே இதுல வந்து மேல் கீழ் எதுவுமே கிடையாது. எல்லாருமே சமமானவர்கள் தான் இங்கே. அதுக்கப்புறம் கர்ம யோகம் என்றால் என்ன? கர்மா என்றால் நாம செயல்படும் விதம் தான். அதாவது என்ன செயல் செய்கின்றோமோ அதுதான் கர்மம். சோ அந்த கர்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான நிலைகள். கர்ம காண்டா நேத்தே பார்த்தோம். இப்ப சகாம கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த விதமான கர்மங்கள் செய்கின்றோமோ அதற்கேற்றாற போல பாத்தீங்கன்னாக்கா கர்மங்களை வந்து கர்ம யோகிகளாக நம்ம சொல்கின்றோம். ஒன்று பாத்தீங்கன்னாக்கா நார்மலான ஒரு கர்ம யோகி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா விகர்மவாதி, இன்னொன்னு அகர்மவாதி. இந்த பற்றியும் நாம வந்து படிப்போம். ஆக்சுவலி தியாகங்கள் ஆழ்நிலை அறிவிற்கு வழிவகுக்கும். நாம செய்யக்கூடிய சாக்ரிஃபைசஸ், அதாவது ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்தப்பட்ட மனம் என்னும் நெருப்பில் பாத்தீங்கன்னாக்கா அனைத்தையுமே வந்து புலன்களின் செயல்கள் எல்லாம் தியாகம் செய்வார்கள். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசை கட்டுப்படுத்தி தியான பயிற்சிகள் செஞ்சு இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அலைப்பாயக்கூடிய இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபடுத்தாமல் ஆன்மீக இதுல வந்து தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய அந்த செயல்களில் வந்து சில பேர் ஈடுபடுவாங்க. சோ இந்த மாதிரி வந்து எந்த விதமான தியாகங்களை நம்ம செய்யும் பொழுது நம்ம ஒவ்வொரு தியாகமும் பாத்தீங்கன்னாக்கா இறுதியில வந்து திவ்யத்துவம் புரிந்ததாகின்றது. அது நம்ம ஆழ்நிலை அறிவுக்கு வந்து வித்தாகின்றது. ஆழ்நிலை அறிவினுடைய சம்மரி என்ன அப்படிங்கிறதும் இந்த பர்டிகுலர் இதுல இருந்து நம்ம படிக்க போகின்றோம். சோ பகவத்கீதை அதனுடைய வரலாறை பற்றி நாம ஃபர்ஸ்ட் பார்க்க போகின்றோம். எஸ் கலைவாணி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ். அத சதுர்த்தோத்யாயக ஞான கர்ம சந்நியாச யோகக ஸ்ரீ பகவானு உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் ப்ரோக்த்வான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனு ரிக்ஷ்வாக பிரவீத். எஸ். இமம் விவஸ்வதே யோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறாக. விவஸ்வான் அதாவது சூரிய கடவுள் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு விவஸ்வான் என்ற ஒரு நாமம் உண்டு. அதாவது ஆதித்யர்கள் 12 பேர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து விவஸ்வான். சோ அந்த விவஸ்வானுக்கு பாத்தீங்கன்னாக்கா யோகம் என்றால் இந்த விஞ்ஞானம், பழம்பெரும் விஞ்ஞானத்தை பகவான் பாத்தீங்கன்னாக்கா அதாவது அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை பகவான் வந்து எடுத்துரைத்தார். விவஸ்வான் என்ன செய்தார்? மனித குல தந்தையான மனவே பிராக, அதாவது பாத்தீங்கன்னா அவருக்கு எடுத்துரைத்தார். மனு என்ன செய்தார்? இக்ஷ்வாகு மன்னருக்கு எடுத்துரைத்தார். சோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சீட பரம்பரையாக வந்து வழியாக வந்துன்றது. இப்ப திரேதாயுகத்துல ராமர் வந்து போன பிறகு அதுக்கப்புறம் வந்த சந்ததியர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கே வந்து அது நின்று விட்டது. காலப்போக்குல அங்கே நின்றாச்சு. அதுக்கப்புறம் துவாபர யுகம் வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா எல்லா அதர்மங்களுமே தழை தோங்கின. சோ அதுதான் இறுதியில துவாபர யுகத்தினுடைய இறுதியில தான் கிருஷ்ண பரமாத்மா ஸ்வயம் இறங்கி வந்தார். சோ ஹி டிசெண்டட். சோ தேவகி மற்றும் அந்த வசுதேவருடைய மகனாக 4 கைகளுடைய அந்த ரூபத்தில் நாராயணன் ரூபத்துல வந்து நின்று அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னாக்கா வந்து அவர் வந்து இந்த லோகத்துல வந்து வந்தார், அவதரித்தார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். சோ அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை, அதாவது அழிவில்லாதது, அவ்யயம் என்றாலே இம்பெரிஷபிள், அழிவற்றது என்று அர்த்தம். இந்த யோக விஞ்ஞானத்தை பகவான் இமம் விவஸ்வதே யோகம் புரோக்த்வான், அதாவது எடுத்துரைத்தல், அவர் வந்து
அகம் அவ்யயம், அகம் மீன்ஸ் அவரை சொல்கின்றார். கிருஷ்ண பரமாத்மா தன்னையே கூறிக்கொள்கிறார். நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் என்ன செய்தார்? மனித குல தந்தையான மனுவுக்கு 14 மனுவுக்கள். ஆக்சுவலி நீங்க போக போக படிப்பீங்க. பகவானுடைய அதாவது 10வது அத்தியாயத்துல அவர் முதல்ல சிருஷ்டி பண்ணும் பொழுது பிரம்மரை படைத்தார். அதுக்கப்புறம் தன் மனதிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா 25 பேரை படைத்தார். அதையும் நாம படிப்போம். அதுல 14 மனுக்களும் அடக்கம். ஆக்சுவலி விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கு மனு என்ன பண்ணாரு? தன்னுடைய மகனான இக்ஷ்வாகு மன்னனுக்கு இதனை முறையாக உபதேசித்தார். இது சூரிய வம்சத்தை குறிக்கின்றது, ரகுவம்சத்தை. சோ ராமர் கூட ரகுவம்சத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? சோ தசரத மகாராஜாவுடைய தந்தை தான் இக்ஷ்வாகு மன்னர். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நாட்டை ஆள்பவர்களே பாத்தீங்கன்னாக்கா செயின்ட்லியா இருந்தாங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தன்மை உடையவர்களாகவும் எல்லாமே பாத்தீங்கன்னா நியாய தர்மங்கள் பிரகாரமே நடந்துட்டு இருந்தது. அவர்களுடைய செங்கோல் பாத்தீங்கன்னாக்கா அதுல பாத்தீங்கன்னா தர்மம் கலந்திருந்தது அப்படிங்கிறது நம்ம தெரிந்து கொள்ளணும். அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா பக்தியில தான் திளைத்திருந்தார்கள். சோ பக்தி இல்லாமல் எந்த ஒரு அரசனும் ஆட்சி ஆளவில்லை அப்படிங்கிறது நாம தெரிந்து கொள்ளணும். எப்பொழுதுமே நாம எந்த செயல் புரிந்தாலுமே தெய்வீகமான அந்த இயல்புகள் அல்லது தெய்வீகத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் நாம எந்த காரியத்திலுமே முழுமை அடையவே முடியாது. அதாவது கர்மயோகமே செய்யறவங்க பக்தியில முடிக்கணும். they have to culminate in பக்தி. அதே மாதிரி ஞானத்தை விருதி செஞ்சுக்கொண்டு பாத்தீங்கன்னாக்கா அவர்களும் பக்தியில நிறைவடையணும். இவ்வாறு அஷ்டாங்க பயிற்சிகளே தியான பயிற்சிகள் செஞ்சுட்டு இருந்தாலும் அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா தியானத்துல பகவான் மீது தியானம் செய்யும் பொழுது மட்டும்தான், அந்த பக்தி செய்யும் பொழுது மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த யோகமே நிறைவு அடையும். சோ எல்லாவற்றிற்குமே அதாவது உயர்வான ஒன்று எதுன்னாக்கா பக்தி யோகம் தான். அதை பத்தி நாம இன்னும் பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல படிப்போம். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுகு சகாலே நேகமகதா யோகோ நஷ்டக பரந்தப. எஸ், ஏவம் பரம்பரா பிராப்தம். இவ்வாறாக பாத்தீங்கன்னாக்கா சீடர்களினுடைய சங்கிலி தொடர்புல அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரு பரம்பரை வாயிலாக பிராப்தம் பெற்றதுதான் இந்த இது. சோ பகவானிடத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா விவஸ்வான் கிட்ட இருந்து மனித குல தந்தையான மனுவிடத்திலிருந்து இக்ஷ்வாகு மன்னர், இவ்வாறு வந்துட்டு இருந்த அந்த பரம்பரை தொடர் பாத்தீங்கன்னாக்கா இமம் ராஜேஷோ விதுக சா காலேன மகதக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சங்கிலி தொடர்பு மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயின்ட்லி கிங்ஸ், ஆக்சுவலி மன்னர்களால் உணரப்பட்டது. ஆக்சுவலி அவர்கள் உணர்ந்து அவர்கள் நாட்டை ஆளும் இதுல பாத்தீங்கன்னா அதையெல்லாம் செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் அது காலேன மகதா, அதாவது கால போக்கில் என்ன ஆச்சுனாக்கா அந்த யோகோ நஷ்ட, அதாவது அந்த பழம்பெரும் விஞ்ஞானம் என்ன ஆயிடுச்சுனாக்கா நஷ்டக, அதாவது அழிவடைந்தது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இட் ஹஸ் லாஸ்ட் பரந்தப்பா அப்படின்னாக்கா இவனை அர்ஜுனரை குறிக்கின்றது ஆக்சுவலி. சோ ஆனால் காலப்போக்கில் இந்த தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் பாத்தீங்கன்னாக்கா மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. இங்க பார்த்தீங்கன்னாக்கா சம்பிரதாயங்கள் இப்ப நாம தெரிந்து கொள்ள வேண்டியது பகவான் கிருஷ்ணரிடத்திலிருந்து இந்த 4 சம்பிரதாயங்களுமே ஆத்தென்டிக்கான சம்பிரதாயங்கள் ஆக்சுவலி. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பிரம்ம கௌடைய வைஷ்ணவ சம்பிரதாயம், அதாவது கிருஷ்ணர் கிட்ட இருந்து பிரம்மர், அதுக்கப்புறம் மத்வாச்சாரியார். நாம எல்லாரும் இஸ்கான் ஃபாலோ பண்றது பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தை தான் ஃபாலோ பண்றது ஆக்சுவலி இஸ்கான். இரண்டாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ வைஷ்ணவம் லக்ஷ்மி, இங்கே பகவானுக்குள்ளேயே தாயார் அடக்கம். அதனால பகவானுக்குள்ளேயே அந்தரங்க சக்தியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ பாத்தீங்கன்னாக்கா அவருக்குள்ளே அடக்கம். அந்த மாதிரிதான் இந்த சம்பிரதாயம் ஃபாலோ பண்றது. ரெண்டாவது லக்ஷ்மியும், அதாவது தாயாரையும் பகவானையும் செப்பரேட்டா பாத்தீங்கன்னாக்கா வணங்குறது பாத்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி, அதாவது ஸ்ரீ வைஷ்ணவம் லக்ஷ்மி சம்பிரதாயம், அதாவது ராமானுஜாச்சார் அவருடைய இதுல நெக்ஸ்ட் சிவன் ருத்ர சம்பிரதாயம். சோ விஷ்ணு சுவாமி அப்படிங்கிற அந்த பரம்பரையில வந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா ருத்ர சம்பிரதாயம். நான்காவது பிரம்மருடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக ஆற்றலால் பிறந்த அந்த 4 சனத்குமாரர்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த சம்பிரதாயம் நிம்பர்காச்சாரியார் இந்த சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயங்கள்ல எந்த சம்பிரதாயமும் நாம் ஃபாலோ பண்ணாலுமே அது எல்லாமே ஒன்று போலதான் இருக்கும் என்பதை நாம தெரிந்து கொள்ளும். ஏன்னா இந்த சம்பிரதாயங்கள் எல்லாமே பகவானிடத்திலிருந்து தோன்றியவை அப்படிங்கறத இந்த சம்பிரதாயத்தை பற்றி தெரிஞ்சு. சோ நம்ம பிரம்ம கோடிய வைஷ்ணவ சம்பிரதாயம் அவர்களுடைய தத்துவம் எதை பற்றி என்றால் ருத்ர சம்பிரதாயம்
பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அத்வைத பிலாசபி ராதி சங்கராச்சாரியார் பாத்தீங்கன்னாக்கா அத்வைத பிலாசபி நம்ம நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரபுபாதர் விளக்க உரையில வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுத்திருப்பார். இம்பர்சனலிஸ்ட் மாயாவாதம் பிலாசபி அப்படின்லாம் சொல்லியிருப்பார். மாயாவாதம் என்றால் இந்த லோகமே மாயை அப்படின்னுட்டு மட்டும்தான், இங்க எதுவுமே இல்லை சோ அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒன்று. இங்கே வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மா மட்டும்தான் ஐடென்டிபிகேஷன். அவர் ஃபர்ஸ்ட் லெவல் ரியலைசேஷன் பண்ணிட்டு போனார் யாரு? ஆதிசங்கராச்சாரியார். அதுக்கப்புறம் வந்தவங்க தான் இவங்க வந்து வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ் அலாங் வித் ஜீவாத்மா தர் இஸ் எ பரமாத்மா. இந்த ஜீவாத்மா தனித்து இயங்கவே இயங்காது, இதை இயக்குபவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா அப்படிங்கிறது வந்து இரண்டு பறவை மூலமா ஒரு எக்ஸாம்பிள் செகண்ட் சாப்டர்ல நம்ம படிச்சோம் இல்லையா? சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து துவைத பிலாசபி, அதுதான் நம்ம வழிய மத்வாச்சாரிய சம்பிரதாயம் ஃபாலோ பண்றது. இன்னும் நெக்ஸ்ட் ஸ்ரீ சம்பிரதாயம் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து அந்த விசிஷ்டா அத்வைதம் பண்ணுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜீவாத்மாவுக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜீவாத்மா ஸ்வரூபத்துல வந்து பகவானும் அந்த உயிர் நாடியாக இருப்பது அவர்தான் அப்படிங்கறத வந்து அப்படிங்கிற அந்த சொல்லக்கூடிய இது வந்து வித்தியாசத்தை வந்து சொல்றோம். எல்லா ப்ராசஸ் எல்லாம் சிமிலரா தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே வைஷ்ணவ கல்ட்ல பாத்தீங்கன்னாக்கா போத் மத்வாச்சாரியா சம்பிரதாயமும் சரி ராமானுஜாச்சாரிய சம்பிரதாயமும் சரி எல்லாமே காமன் பிலாசபிஸ் தான். ஆனா சில ப்ராசஸ் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சேஞ்ச் ஆகும். இங்க எப்படின்னாக்கா பகவானுக்கே மெயினாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களுடைய ப்ராசஸ் இங்க தாயாருக்கு பகவானுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து செப்பரேட்டா பண்ணக்கூடியது. இங்க வந்து பகவானுக்குள்ளேயே அந்தரங்க சக்தியாக இருப்பவள் தாயார் அப்படிங்கிற அந்த விதத்துல எடுத்துட்டு போவாங்க. ரெண்டுமே சேம் தான் பிலாசபி வைஸ் பாத்தீங்கன்னாக்கா, ஆனா செயல்முறைப்படுத்துற விதம் மட்டும்தான் வேறுபட்டு இருக்கும். சோ ருத்ர சம்பிரதாயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு சுவாமி தலைமையில இருக்கிறது. அதுக்கப்புறம் நிம்பர்காச்சாரிய சம்பிரதாயம் வந்து இவர்கள் வந்து இம்பர்சனல், அதாவது பகவானை ஆற்றல் ரூபத்துல மட்டுமே வந்து வணங்கக்கூடியவர்கள். ஸோ இஸ் நாட் ஒன்லி எனர்ஜி, இஸ் எனர்ஜெட்டிக், அதாவது அவர் வந்து பர்சனல் ஃபார்ம் கூட இருக்காருன்றத வந்து நம்ம செகண்ட் சாப்டர்ல வந்து 14வது ஸ்லோகத்தை நீங்க படிச்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக புரியுங்க. அதாவது அவர் அங்கே சொல்வார், நான் வந்து முன்னாடி இருந்திருக்கேன், இப்பயும் இருக்கேன், இனிமேலும் இருப்பேன் அப்படின்னும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் தேர் ஆல்வேஸ் அப்படிங்கிறது. ஆற்றல் ரூபத்துல இருந்தா நம்ம அதை அப்படி எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்? கண்டிப்பாக முடியாது. அவர் ரூபத்துல இருக்கார் என்றது நிறைய இடங்கள்ல வந்து அவர் வந்து பகவானே சொல்வார். நீங்க பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்பீங்க. சோ பகவான் ஆற்றல் மாத்திரம் கிடையாது, தட் இஸ் போத் எனர்ஜி அண்ட் எனர்ஜெட்டிக், ரெண்டுமே கலந்தது. ஆனா ருத்ர சம்பிரதாயத்துல ஒன்லி சக்தி ரூபம் மட்டும்தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. ஈவன் சனத்குமாரர் அவங்க கூட பாத்தீங்கன்னாக்கா அவர்களும் பகவானை தோன்றாத அருவ ரூபத்துல மட்டும்தான் அவர்கள் வந்து சேவித்தார்கள். சோ ஆனா இது மாத்திரமே கிடையாது, தோன்றாத அருவமும் அவர்தான், தோன்றக்கூடிய உருவம் சச்சிதானந்த விக்கிரக ரூபமும் அவர்தான் அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த 4 சம்பிரதாயங்களுமே ஆத்தென்டிக்கான சம்பிரதாயங்கள், அங்கீகரிக்கப்பட்ட சம்பிரதாயங்கள். எஸ் 4.5 வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பகுனி மேவ்யதீதானி தன்மானி தவாசார்ஜுனா தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தப. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப கொஸ்டின் வைப்பார் அவர் வந்து, நீங்க சூரிய தேவனுக்கு நீங்க வந்து இந்த பழம்பெரும் விஞ்ஞானத்தை நீங்க உரைத்தீர்கள் என்பதை நான் எவ்வாறு புரிந்து கொள்வது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து நடுவுல வைப்பார். ஏன்னா இவர் இருவருமே சமகாலத்தவர்கள் இல்லையா? அர்ஜுனனும் சரி கிருஷ்ண பரமாத்மாவும் சரி சமகாலத்தவர்கள். அவர் தோன்றியதே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் இருக்கும் அந்த சமயத்துலதான் அவரும் வந்து இந்த லோகத்துல வந்தார் அப்படிங்கிறது. சூரியன் வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ ஆண்டுகளாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை விட பழமையானவன் அவனுக்கு நீங்கள் உபதேசித்தீர்கள் என்பதை நான் எவ்வாறு, அதாவது பாத்தீங்கன்னா உணர்வது, எவ்வாறு புரிந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து வைக்கிறார். அதுக்கு பகவான் சொல்றாரு, நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். அதாவது யுகங்கள் 4, சத்தியயுகம், ஃபர்ஸ்ட் யுகம் வந்து சத்தியயுகம், 2வது திரேதாயுகம், 3வது துவாபர யுகம், கலியுகம். நாம இருக்கிறது இப்ப 4வது யுகம் கலியுகம். இந்த கலியுகம் முடிந்தால் மீண்டும் சத்தியயுகம் வந்து தோன்றும். சோ அதாவது இது ரொட்டேஷன் சக்கரங்கள் 27 சுழற்சிகளை கொண்டது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம காலத்தின் சக்கர பிரகாரம் இது இருக்கின்றது. சோ நீயும் நானும் சத்தியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா நர நாராயணனாக பிறந்தார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது பாத்தீங்கன்னாக்கா கஷ்யப்ப முனி
இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவியான அதிதிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மகன்களாக பிறந்தவர்கள் தான் நரநாராயணன் ஆக்சுவலி. ஸோ அந்த நரநாராயணனாக இருக்கும் பொழுது அப்பொழுதே ஒரு அசுரன் வந்து வித் 1000, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் எப்படி கவசங்கள் வந்து நம்ம கர்ணனுக்கு கவசம் இருந்ததோ 1000 கவசங்களை கொண்ட ஒரு அசுரனை பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் இருவருமே வந்து மாறி மாறி தவம் இருந்து ஒருத்தர் உயிரோடு இருந்து தவம் புரிஞ்சு அவனை வதைத்து அவனால ஒருவன் மடியும் பொழுது இன்னொருத்தர் வந்து எழுந்து தவம் புரிந்து இவனை உயிர்ப்பித்து விட்டு அவனோடு மடிவான். இது இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா 1000 கவசங்கள் கொண்ட அந்த அசுரனை வதைக்க ஒரு வாட்டியும் வந்து அந்த 10,000 ஆண்டுகள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தவம் இருந்து அந்த செயலை எல்லாம் செய்வார்கள். சோ அப்படி ஒவ்வொரு வாட்டியும் நடக்கக்கூடிய சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா 999 அந்த ஹார்மர்ஸ் சொல்லுவாங்க, அதாவது அந்த கவசங்களை அவர்கள் வந்து அவனிடத்துல இருந்து அதுதான் அவனுக்கு வந்து ரட்சணையாக இருந்தது. அந்த 999 கவசங்களும் அவனை விட்டு சென்ற பிறகு அந்த அசுரன் என்ன செய்தான், சூரிய பகவானுக்குள்ளே சென்று மறைந்து விட்டான். அவன்தான் அதாவது துவாபர யுகத்துல வந்து கர்ணனாக அவதரித்தது. சோ அப்போ அவங்க முடிக்காத அந்த ஒரு கவசம் இந்த இந்த இது என்னது மகாபாரத காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கவசத்தை அவனிடமிருந்து இது செய்து பாத்தீங்கன்னா அவனுடைய இறப்பிற்கு இவர் இருவருமே காரணமாகிறார்கள். சோ அதேதான் நம்ம இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா அது சத்தியுகத்துல ஸ்டார்ட் ஆகி துவாபர யுகத்துல வந்து முடிந்தது இது. சோ நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம் அப்படின்னு சொல்றாரு. இவன் ஜீவாத்மாவாக தான், பகவான் வந்து பரமாத்மா ஆக்சுவலி. ஆனால் அப்ப என்ன நடந்தது என்று பகவானுக்கு தெரியும், ஆனா ஜீவாத்மாக்களுக்கு தெரியாது ஆக்சுவலி. நாம எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா தாயின் கருவில இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோ இருக்கு, டெத் அண்ட் பர்த் அண்ட் டெத், அது வீடியோ நான் கண்டிப்பா போடுறேன் நானு. சோ நம்ம காயினுடைய கருவுல வந்து எவ்வாறு ஒவ்வொரு நாளும் அந்த கரு வளர்கின்றது. சோ இந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மம் அந்த ஆக்டிவ் எப்போ அது 5th மந்த்துக்கு மேலதான் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை உணவு பிளஸ் அதுக்கப்புறம் வந்து சுவாசம் எல்லாமே எடுத்துக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அப்புறமா தான். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுது அதுக்கு எத்தனையோ ஜென்மங்களுடைய பாவங்களும் சரி செயல்பாடுகள் எல்லாமே அதுக்கு வந்து நினைவு வரும். அந்த நினைவு வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவிடம் அது சரணடையும், எனக்கு இதுல இருந்து மோட்சத்தை கொடுன்ட்டு. ஆனா அது தாயினுடைய வயிற்றிலிருந்து வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா வெளியில வந்த பிறகு அந்த மகாமாயை என்பவள் பாத்தீங்கன்னாக்கா அவளை அந்த குழந்தையை வந்து ரட்சித்துக் கொள்கின்றாள். மாயை என்னும் இந்த லோகத்துல அவன் வந்து அதாவது பிறப்பெடுத்த பிறகு இந்த 3 குணங்களாலே அந்த குழந்தை வந்து கட்டுண்ட ஆத்மாவாக ஆகிவிடுகின்றது. சோ அவ்வாறு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா காலப்போக்குல அதாவது மறதியால் முன்ஜென்மத்தை எல்லாத்தையுமே நாம மறக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். சோ குழந்தை பிறந்த பிறகு கூட பாத்தீங்கன்னாக்கா நீங்க இதை அப்சர்வ் பண்ணிருக்கலாம், தானாகவே சிரிக்கும், தானாகவே அழும் தூக்கத்துல. இது எல்லாமே பூர்வ ஜென்மத்தினுடைய ரீகலெக்ஷன் தான். சோ ஆனால் பழக பழக சிறு காலம் ஆன பிறகு 6 மாச காலம் ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா அது தன்னுடைய பழைய இது எல்லாமே மறந்து போய் புதிய உறவான தாய் தந்தையை அது ஏற்றுக்கொள்ள தயாராகும். சோ காலப்போக்குல எல்லாமே மறதி ஆயிடும். ஆனா தாயினுடைய கருவுல இருக்கும் போதும் சரி, அதுக்கப்புறம் இந்த உயிர் பிரிந்து இன்னொரு உடலை ஏற்கும் போதும் சரி, அந்த இடைப்பட்ட காலத்துல தன்னுடைய தவறுகள் எல்லாமே கர்மங்கள் எல்லாமே அந்த உயிர் வாழைக்கு கண்டிப்பாக தெரியும். சோ நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம், என்னால் அவை எல்லாவற்றையுமே நினைவில் கொள்ள முடியும். ஏன்னா அவர் பரமாத்மா, அவர் அதே அந்த திவ்ய ரூபத்திலே இருக்கின்றார் பகவான். ஆனால் நாம தான், நமக்கு வயோதிகம் உண்டு, பகவானுக்கு வயோதிகமே கிடையாது. சோ ஆனால் எதிரிகளை இது உன்னால முடியாது, அது உன்னால முடியாது அப்படின்னு சொல்றார். நினைவில் கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி ஜீவாத்மாவுக்கு கிடையாது. சோ மறதி என்ற ஒரு குணம் இருப்பதால் தான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகத்துல புதியதாக பிறவி எடுக்கும் பொழுதும் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் கொஞ்ச காலத்துக்காவது நம்மளால வாழ முடியும். சோ அதே வந்து பற்பல பிறவிகளினுடைய தாட் ப்ராசஸ் எல்லாம் நம்ம இருந்தா நாம வந்து அது நம்மளால இந்த லோகத்துல வாழ முடியாது. சோ தட் இஸ் ஆல்சோ ஒன் குட் குவாலிட்டி பகவான் நமக்கு கொடுத்திருக்காரு. சோ இதுதான் அந்த இந்த பிரம்மாவுடைய ஆயுள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு ஆண்டுகள் என்பதை 36,000 கல்பங்கள் வந்து பிரம்மா உடைய ஆயுட்காலம். அதாவது பகவான் ஒரு அண்டத்தை படைக்கும் பொழுது அந்த அண்டத்துக்குள்ளே வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னா கர்ப்போதாட்சி விஷ்ணுவாக உட்புகுந்து 14 லோகங்கள் அவருடைய நாபியினுடைய கமலத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா வர்றது ஆக்சுவலி. சோ அந்த 14 8வது சாப்டர்ல ரொம்ப அற்புதமாக நம்ம அதை படிப்போம் கோலோக சார்ட்ல, அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். சோ அந்த 14 லோகங்கள் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மேல இருக்கக்கூடிய நம்மளது 7வது லோகம். இந்த பூர் லோகம் என்பது இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னாக்கா 7வது லோகம். நமக்கு மேல் உலகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா
பாத்தீங்கன்னாக்கா பிரம்மலோகத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது தேவர்கள் இருக்கக்கூடிய லோகம், அதுக்கு பிரஜாபதிகள் இருக்கக்கூடிய லோகம், அந்த மாதிரி தனித்தனியான ஒரு லோகங்கள் எல்லாமே இருக்கு நமக்கு மேல. அதுக்கப்புறம் நமக்கு கீழே பாத்தீங்கன்னாக்கா 7 லோகங்கள், அதாவது பாதாள லோகங்கள் உண்டு. சோ இந்த மாதிரி 14 லோகங்களை வந்து ஜெனரல் கேட்டகரைஸா பாத்தீங்கன்னாக்கா 3 உலகம் என்று நாம வந்து எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிரம்மா இருப்பார். ஆக்சுவலி அவருடைய ஆயுட்காலம் வந்து பாத்தீங்கன்னா 36,000 கல்பங்கள். இது எப்படி நம்ம கால்குலேஷன் பண்றோம் அப்படிங்கிறத பார்க்கணும். சோ கலியுகத்தினுடைய ஒரு அதாவது ஆயுட்காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 4,32,000 ஆண்டுகள். அதனுடைய 2 மடங்கு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா துவாபர யுகம். கலியுகத்தினுடைய 3 மடங்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா திரேதாயுகம். கலியுகத்தினுடைய 4 மடங்கு டியூரேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்தியயுகம். சோ இது 4 மடங்கு பிளஸ் 3 மடங்கு என்னாச்சுனாக்கா 7 ஆச்சு. 7ஓட 2 சேர்த்தோம்னாக்கா துவாபர யுகத்துக்கு 9 ஆச்சு. கலியுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மொத்தம் 10 மடங்கு பாத்தீங்கன்னாக்கா கலியுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு திவ்ய யுகம் அப்படின்னு கூறப்படுகின்றது. அதனால 4.32 10 லட்சம் ஆண்டுகள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு திவ்ய யுகம். இது மாதிரி 71 திவ்ய யுகங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனுனுடைய ஆயுட்காலம். சோ 14 மனுக்கள் இருக்காங்க இல்லையா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த 14 மனுக்கள் பிளஸ் ஒரு சந்தி இது வரும் நமக்கு. அந்த சந்திகள் அதாவது இரவு பகல், அந்த சந்தியா காலத்தை நம்ம வந்து எடுத்துக்கணும். நம்ம இந்த இரவு பகல் போய் இரவு வர்றது, இரவு போய் பகல் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த சந்தியா காலம். சோ அந்த சந்தியா காலத்தையும் நம்ம வந்து கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த 71 திவ்ய யுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மன்வந்திரம். சோ அந்த மன்வந்திரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு என்றால் இந்த 306.72 10 லட்சம், அதாவது மில்லியன் ஆண்டுகள் என்று சொல்லப்படுகின்றது. சோ ஒரு கல்பம் எப்படி என்றால் 14 மனுக்கள் பிளஸ் 15 சந்திகள் கலந்ததுதான் ஒரு கல்பம். அவ்வாறு 36,000 கல்பங்கள் கொண்டதுதான் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மருடைய ஆயுட்காலம். சோ ஒரு யுகம் ஒரு அண்டம் படைக்கப்படுகின்றால் அந்த அதனில் இருக்கக்கூடிய பிரம்மாவனுடைய ஆயுட்காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 36,000 கல்பங்கள். சோ அதை வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல வந்து 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ அவருடைய பகல் எப்படியோ அதே போல நீண்டதுதான் அவருடைய இரவும் கூட அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ இந்த மாதிரி இந்த கால்குலேஷன் ஜஸ்ட் உங்களுடைய நாலேஜ்க்காக தான் இது சொல்றது உங்களுக்கு. சோ இப்போ பிரம்மாவுடைய நம்ம கரண்ட் இருக்கக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 50% ஆஃப் த ஆயுட்காலம் முடிந்து விட்டது என்று ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அதனால அதை 311.04 நீங்க 2ஆல டிவைட் பண்ணீங்கன்னாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 155 வரும். ஆனா அதை வந்து இப்படி கூட நம்ம வந்து ரிவர்ஸ் என்ஜினியரிங்ல கால்குலேஷன் பண்ணலாம். இப்ப கலியுகத்துல 5,017 ஆண்டுகள் வந்து முடிந்து விட்டது, அதாவது 117 ஆண்டுகள் முடிந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சத்திய துவாபரம், அதுக்கப்புறம் திரேதா பாத்தீங்கன்னா 9 மடங்கு கலியுகம் இல்லையா? ஒரு மடங்கு கலியுகத்தை நம்ம வந்து மைனஸ் பண்ணிடணும். ஏன்னா கலியுகத்துல எவ்வளவு ஆயிருக்கு, இப்போ வெறுமனே 5,000 ஆண்டுகள் தான் போயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த சத்தியயுகத்தும் துவாபர யுகம் திரேத யுகம் இதை மூன்றையுமே பாத்தீங்கன்னா 9 இன்ட்டு 4,32,000 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அத்தனை ஆண்டுகள் ஆல்ரெடி நம்ம கடந்து விட்டோம். 4 யுகங்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே 27 சுழற்சிகள் வரும். அதாவது அதை எப்படி நம்ம பண்றோம்னாக்கா 27 இன்ட்டு 4 யுகங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு யுகத்தினுடைய இது வந்து கலியுகத்தினுடைய லைஃப் ஸ்பேன் எடுத்துட்டோம்னாக்கா அதை மல்டிப்ளை பண்ணும்போது இத்தனை மில்லியன் ஆண்டுகள் என்று வருகின்றது. ஆல்ரெடி நாம வந்து இப்ப வந்து 7வது மன்வந்திரம் தான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வைவஸ்தவ மன்வந்திரம் தான் நம்ம காண்டுட்டே இருக்கும். நீங்க எங்கேயாவது கோயிலுக்கு போய் சங்கல்பம் பண்ணும் பொழுது இந்த சங்கல்பத்துல வரும் சேதவராக கல்பே வைவஸ்தவ மன்வந்திரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர் வந்து சொல்வார். சோ நாம இப்ப வாழக்கூடிய இந்த இப்ப வந்து ஆண்டுன்னு இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனு, எந்த மனு ஆண்டுன்னு இருக்காருனாக்கா வைவஸ்தவ மனு தான் ஆண்டுன்னு இருக்காரு. சோ 6 மன்வந்திரங்கள் ஆல்ரெடி முடிஞ்சாச்சு. 7வது இன்னும் 7 மன்வந்திரங்கள் ஆட்சியும் இருக்கின்றது. சோ அதுக்கு நாம் எப்படி கால்குலேஷன் பண்றோம்னாக்கா 14ல 6 அதாவது 14 இதுல வந்து 6 மன்வந்திரங்கள் முடிஞ்சிடுச்சு இன்ட்டு ஒரு கலியுகத்தினுடைய டைம் டியூரேஷன் இன்ட்டு 10. ஏன்னாக்கா 10 மடங்கு தான் ஒரு திவ்ய யுகம் இல்லையா? இன்ட்டு 1000 அதாவது பாத்தீங்கன்னாக்கா யுகங்கள். சோ இதை நீங்க மல்டிப்ளை பண்ணும் பொழுது இத்தனை கால்குலேஷன்ஸ் வர்றது ஆக்சுவலி. சோ இது எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணணும், இதோட இந்த ஆட் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவுடைய ஆயுட்காலம் இவ்வளவு ஆயிற்று என்னது, பிரம்மாவுடைய வாழ்க்கை இத்தனை முடிஞ்சிடுச்சு. இனிமே மீதம் இருக்கிறது அந்த 311.04 இருந்து மைனஸ் பண்ணா அத்தனை ஆண்டுகள் தான் பாக்கி. சோ 4 இது மனுனுடைய ஆயுட்காலம்னாக்கா அதே
அந்த ஒரு மனுவனுடைய ஆட்காலம் வரைக்குமே நம்ம மன்வந்திர மட்டும்தான் எடுத்துக்கணும். மேல இருக்கிறதெல்லாம் we should not calculate. ஸோ அப்ப சத்திய திரேதா துவாபர யுகம் அதனுடைய டியூரேஷன், கலியுகத்துல எவ்வளவு முடிஞ்சதோ அந்த டியூரேஷன், மனுடைய வாழ்க்கை எப்படின்னாக்கா இங்க 4 யுகங்கள் மற்றும் 27 சுழற்சிகள், ஒரு கலியுகத்தினுடைய டியூரேஷன் எடுத்துட்டாக்கா அவ்வளவுதான் ஒரு மனுவனுடைய ஆயுட்காலம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணும்போது 120 மில்லியன் இயர்ஸ் வந்து ஒரு மனுவனுடைய ஆயுட்காலம். ஸோ இந்த 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்புதான் பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா விவஸ்வான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனித குல தந்தைக்கு இந்த பகவத்கீதையை வந்து எடுத்து கூறினார் இல்லையா. 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை பேசப்பட்டது. முன்பு விவஸ்வானிடம் பாத்தீங்கன்னாக்கா பகவான் பேசினார் என்பதற்கான இந்த காலத்தினுடைய டியூரேஷனை கணக்கிட்டு இருக்கும். சோ நெக்ஸ்ட் வந்து கீதை இந்த புவியில் தோன்றிய காலம் பாத்தீங்கன்னாக்கா ராமச்சந்திரர் கூட பாத்தீங்கன்னாக்கா ரகுவம்சத்தினுடைய முன்னோடி தான். ஆகையால் அது வரைக்குமே கூட இருந்த திரேதாயுகம் வரைக்குமே இருந்தது ஆக்சுவலி. சோ அந்த அதாவது சத்தியயுகமும் திரேதாயுகமும் பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை இருந்தது. ஆனா திரேதாயுகம் முடிஞ்சு நம்ம வந்து இந்த துவாபர யுகம் வரும்பொழுதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து என்னது காலப்போக்குல இந்த கீதை வந்து அதாவது மறைந்து விட்டதை போல் தோன்றியது என்று சொல்லியிருக்கார். சோ திரேதா மற்றும் துவாபர யுகம் எடுத்துட்டீங்கன்னாக்கா 5 மடங்கு இன்டூ இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 400 அதாவது 4,32,000 ஆண்டுகள் நீங்க கால்குலேட் பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா 2 மில்லியன் ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கீதை பூமியில் வந்தது அப்படிங்கறத வந்து கால்குலேஷன் நம்ம பண்றோம். சோ இது வந்து சாதாரணமான ஒரு கால்குலேஷன் தான். பிரம்மாவுடைய ஒரு நொடி பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆண்டுகள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா 1,00,000 ஆண்டுகள். சோ 1,00,000 கலியுக ஆண்டுகள் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவுக்கு ஒரு நொடி. அதே மாதிரி பிரம்மாவுடைய ஒரு நிமிடம் இன்டூ 60, அதே மாதிரி 1 மணி நேரம் அதுக்கு 60, அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து இன்டூ 24. இது போட்டுருந்தீங்கன்னாக்கா இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் வரும். ஜஸ்ட் உங்களுடைய நாலேஜுக்காக தான் இது சொல்றோம். ஸோ யூ ஹாவ் டு நோ தட். ஓகே, ஏதாவது கொஷின்ல வரலாம் இது. ஸோ அப்போ நீங்க அதை பார்த்து நீங்க எழுதிக்கலாம். எஸ், நெக்ஸ்ட் 4.6 வாசிங்க மாதாஜி. அஜோபி நவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்மமாயையா. எஸ், அஜோ என்றால் பிறப்பற்றவர். ஆக்சுவலி அஜோ அபிசன் அவ்யாத்மா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் இங்க பாத்தீங்கன்னாக்கா தேவகி முன்னாடி அவங்க வந்து இன்னும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரு பிறக்க வேண்டிய காலகட்டம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாராயணன் அந்த 4 கைகளுடைய ரூபத்துலதான் அவர் தோன்றினார். பாகவதம் படிச்சீங்கன்னாக்கா இதுல ரொம்ப அற்புதமான விளக்கங்கள் உண்டு. சோ கிருஷ்ண பரமாத்மா பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து 4 கைகளோட தான் இருந்தால். ஆனால் தேவகி தாயார் அவருடைய பிரார்த்தனை கேட்டவாறு என்னுடைய மகனை நான் சாதாரண மகனாக தான் வேண்டும், 4 கைகளுடைய அந்த தெய்வாம்சத்து அந்த ரூபத்துல எனக்கு வேண்டாண்டு அவங்க வேண்டின்றதுனால மீண்டும் வந்து அவர் வந்து 2 கைகளுடைய ரூபத்தை தான் அவர் வந்து பகவான் வந்து அவதரித்தார். சோ பகவான் இஸ் அன்பான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அன்பான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது உடல் உடல் அழிவற்றதாக இருந்தாலும் திவ்யமானது. பூதானாம் ஈஸ்வரோ அபிஷின் பிரகிருதி, அதாவது இந்த ஸ்வயம் அதிஷ்டாய சம்பவாம் யாத் மாயைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகந்தோன்றும் தோன்றுகின்றார் பகவான் ஆக்சுவலி. சோ இப்ப வந்து கலியுகத்துல இன்னும் கல்கியாக வரதான் போகின்றார். ஆக்சுவலி நான் பிறப்பற்றவன் பகவான், இஸ் அன்பான், இஸ் அ பிரிமிவல் லார்ட், அநாதிகானவர் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வேற ரெஃபரன்ஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த பர்பட்ல போய் படிச்சீங்கன்னா தெரியும். பிரம்ம சமீதால இருக்கக்கூடிய இதெல்லாமே அங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க படிச்சீங்கன்னாக்கா அதுல ரொம்ப அற்புதமா இதற்கான சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸாவே நிறைய ரெஃபரன்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நானே உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் அனைத்து உயிர்வாழிகளுக்குமே ப்ரொப்பரேட்டர், கண்ட்ரோலர், மெயின்டெனர் எல்லாமே அவர்தான். எனது சுயமான இந்த ஒரு வார்த்தையை நாம கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கொள்ளணும். சுயமான திவ்யமான உருவில் அவருக்கு நம்மள போற இருக்கக்கூடிய உருவம் கிடையாது. அவர் வந்து தெய்வீகமான உருவத்தை ஏற்றவர். சுயமாக அவர் மேல் உலக அதாவது ஆன்மீக உலகத்திலிருந்து இங்கே வந்தவர். இந்த யுகத்தில் வந்து தோன்றுகின்றேன்னு சொல்லியிருக்கார். சோ எப்படி தோன்றுகின்றார் என்பதற்கான விளக்கம்தான் இந்த ஸ்லோகம். சரி, எப்பொழுது தோன்றுகின்றார் என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். எஸ், யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானாம் அதர்மஸ்ய
ததாத்மானம் சிருஜாம்யகம். எஸ், யதா யதாயி தர்மஸ்ய, எங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம், அதுதான் யதா யதா எல்லாம். தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத, அதாவது பாத்தீங்கன்னாக்க எங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் தர்மம் சீர்குலைந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மமே ரட்சிக்கப்படுவதில்லை, அந்த ஒரு சூழ்நிலை ஆகும்போது, அதர்மம் பாத்தீங்கன்னாக்கா பாரத அபியுத்தானாம், அதாவது ஆதிக்கம் செலுத்துவது, அதாவது அதர்மம் தழைத்தோங்கும் பொழுது, ததாத்மானம் ஸ்ருஜாம் யகம், அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். சோ எப்பொழுது தோன்றுவார் பகவான்? இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா கம்சன் தன்னுடைய தங்கையே வதைக்கணும்னு நினைக்கிறான். ஏன்னா அங்கே அவர்களுடைய திருமணத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா அங்கே அசுரரி வருகின்றது. தேவகியினுடைய 8வது குழந்தையால் உனக்கு மரணம் ஏற்படும் என்ற அசுரரியை கேட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவளை அங்கேயே வதைக்கணும்னு நினைச்சிட்டுதான் அந்த வாளை அவன் உருவுகின்றான். சோ இந்த மாதிரியான சமயங்களில் பகவான் எதற்கு வருகின்றார் என்றால் பேசிக்கலி மூன்று இது கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னாக்கா, ஒண்ணு தர்மத்தை நிலைநிறுத்தணும், டு எஸ்டாப்ளிஷ் த ரிலீஜியஸ் பிரின்சிபிள்ஸ், அதுக்காக வருகின்றார். அதர்மத்தை வேரோட அறுக்கணும்ட்டு வரார். மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களை ரட்சிப்பதற்காக வருகின்றார். இந்த மூன்றுமே இந்த 3 செயல்கள் அவர் செய்கின்றார். அவர் யுகந்தோறும் வருவது காரணம் அதுதான். எஸ், நெக்ஸ்ட் 4.8 வாசிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்சதா வனர்தாய சம்பவாமி யுகே யுகே. எஸ், பரித்ராணாய சாதுனாம், பரித்ராணய மீன்ஸ் அதாவது சாதுக்களை பாத்தீங்கன்னாக்கா ரட்சிப்பது. விநாசாய சதுஷ்கிருதாம், அதாவது பாத்தீங்கன்னா துஷ்கிருதாம் துஷ்கிருதினோ அப்படின்றது பின்னாடி படிப்போம். தீயோர்கள் அதாவது அதர்மவாதிகளை பாத்தீங்கன்னாக்கா விநாசனம் செய்வதற்காகவும், தர்ம சம்ஸ்தாபனாத்தாய அதாவது தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காகவும் பாத்தீங்கன்னாக்கா சம்பவாமி யுகே யுகே, நான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன் சொல்லிட்டு பகவான் ரொம்ப அற்புதமாக விளக்கியிருக்கின்றார். சோ இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ரூபத்திற்கும் நம்மளுடைய ரூபத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள். நமக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல், அதுக்கு இதுல இந்த ஸ்தூல உடல் இதோட ஒட்டிண்டு இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் கலந்த அந்த ஆன்மீகமான இருக்கக்கூடிய ஆத்மா. சோ இந்த இதுவே இந்த உடல்ல ஒட்டிண்டு இருக்கு இல்லையா? சோ ஆனா பகவானுடைய பரமாத்மா ஸ்வரூபம் அவருடைய உடலும் பாத்தீங்கன்னாக்கா இரண்டுமே எட்டர்னல், அதாவது அழிவற்ற தன்மை. நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் அதுதான். அதாவது அவருடைய உடலும் ஆன்ம ரூபமும் நித்தியமானது, எப்பொழுதுமே மாற்றத்திற்கு உட்படாதது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா நமக்கு இந்த உடல் பிறந்து வளர்ந்து வயோதிகமாயி நாம மண்ணுல மடியும் பொழுது நம்மளுடைய 6 விதமான மாற்றங்களுக்கு நாம எடுத்து செல்கின்றோம். உடல் தான் மாற்றம் அடைகின்றதே ஒழிய ஆன்மா எந்த மாற்றமும் அடைவது கிடையாது. ஆன்மாவுக்கு எந்த வேதமே கிடையாது. ஆக்சுவலி ஆன்மா அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம இந்த உயிர் வாழி இந்த பண்புகளால், அதாவது இந்த பௌதீக ஏற்கனவே பண்புகளால் நம்ம இங்கே படைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மாதிரி ஒரு உடல் நமக்கு கிடைப்பதற்கு காரணம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய முற்ஜென்மத்தினுடைய கர்மங்கள். நமக்கு ஏதோ ஒரு உடல் கிடைக்கின்றது, ஆனா அந்த மாதிரியான உடல் கிடைப்பதற்கு காரணமும் நம்மளுடைய பெண்டிங், அதாவது நம் உயிர் விடும் பொழுது என்னெல்லாம் நினைச்சிருந்தோமோ உணர்வுகள் பிளஸ் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள், அதனுடைய விளைவுகள் தான் அடுத்த ஜென்மத்துல நமக்கு எந்த மாதிரியான உடல் கிடைக்கும் என்பதை நாம் அது நிர்ணயிக்கின்றது. எப்பொழுது எங்கே என்பதெல்லாம் யாருடைய குடும்பத்தில் பிறக்க போகின்றோம், எப்பொழுது மீண்டும் பிறவி வரும் என்பதெல்லாம் நம்மளுடைய கர்மங்கள் கேற்றவாறு பகவான் நிர்ணயிப்பார். சோ இங்க காட்டியிருக்கக்கூடிய இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த கிராஸ் பாடி என்பது பஞ்சபூதங்களால் ஆனது. இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த உடல் மண்ணுக்கு சொந்தம், பூமிக்கு சொந்தம். இதுல ஓடக்கூடிய ஜலம் ரத்தருக்கு கம்பேரிஷன் பண்றவங்க மேப்பிங் பண்ணணும். அதே மாதிரி பிராணவாயு, அதாவது வாயுக்கு அதாவது உசுர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுவாசிக்கின்றோம் இல்லையா, அது வாயுக்கு கம்பேரிஷன் பண்றோம் பஞ்சபூதங்கள்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல்ல வெற்றிடம் என்று இருந்தால் அது ஆகாயத்திற்கு நம்ம கம்பேர் பண்றோம். இந்த மாதிரி பஞ்சபூதங்கள் நம்ம இந்த உடலோட சம்பந்தப்பட்டிருக்கிறது. எல்லா உயிர்களுக்குமே பஞ்சபூதங்களோட சம்பந்தம் தான். அவன் நல்லவனா இருந்தாலும் கொடியவனாக இருந்தாலும் எல்லாருடைய உடலுமே பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்களால் ஆனதுதான். அதுதான் ஸ்தூல உடல். இரண்டாவது பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்ம உடல். அது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மாவோட ஒட்டிண்டு இருக்கும். ஆக்சுவலி இந்த சூக்ஷ்ம உடல் தான் பாத்தீங்கன்னாக்கா இட் வில் கேரி ஆல் த இன்ஃபர்மேஷன். அதாவது
அதாவது பெண்டிங் உணர்வுகளும் தாங்கி செல்லும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம செய்த கர்மங்களுடைய பலன்களையும் அதுதான் தாங்கி செல்லும். சோ இது வந்து எப்பவுமே அந்த ஸ்பிரிட் பாடியோட தான் ஒட்டிட்டு இருக்கும். அது எதனால் ஆனது என்றால் புலன்களாலும் அதுக்கப்புறம் வந்து மனதாலும் அறிவாலும் ஆனதுதான் இந்த சூக்ஷ்மம் என்பது. அது இந்த இந்த ஆன்மாவோட எப்பவுமே ஒட்டிட்டு இருக்கும். ஒருவர் முக்தி அடைகின்றார் என்றால் இந்த 2 உடலையுமே இந்த லோகத்துல விட்டுட்டு போறாங்கன்னு அர்த்தம். மோட்சகதி அடைகின்றார் என்றால் இந்த 2 பாடியுமே, அதாவது ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் பாத்தீங்கன்னாக்கா பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. 3 குணங்களுக்கு ஏற்றாற் போலதான் அதனுடைய செயல்கள் அமையும். எப்பொழுது ஒரு உயிர்வாழி 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்படுகின்றாரோ அவன் பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம சுத்தி அடைகின்றான். அப்போ இந்த விடுதலைக்கான மார்க்கத்திற்கு அவன் செல்கின்றான். அவன் வெறுமனே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்ம ரூபம் மட்டும்தான் பகவானிடத்தில் போய் சேரும். அந்த ஸ்பிரிச்சுவல் பாடி ஹி வில் டேக் ஆக்சுவலி. சோ அந்த நிலையிலே போய் பகவானுக்கு அங்கே கைங்கரியம் செய்வார்கள். சோ இன்னொன்னு என்ன சொல்லணும்னாக்கா ஆன்ம ரூபத்துல எந்த வித்தியாசமுமே இருக்காது. ஆண் பெண் எந்த பேதமுமே கிடையாது ஆக்சுவலி. சோ இங்க இந்த பௌதிக பண்புகளால் தான் நாம வந்து ஒரு பர்டிகுலர் உயிர் வாழி வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண் எல்லாமே இந்த ஜெண்டர் எல்லாமே ஃபார்ம் ஆகுறது இந்த பௌதிக பண்புகளால் தான். ஆனா ஆத்ம ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த விதமான ஜெண்டரோ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, எல்லா ஆன்ம ரூபங்களும் ஒன்று போலதான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். எஸ், நெக்ஸ்ட் 10வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. விதராக பய க்ரோதா மன்மயா மாம் உபாஸ்ரிதக பகவோ ஞான தபசா பூதமத் பாவம் ஆகதாக. எஸ், பற்றுதல், ஆசைப்படுதல், அதாவது இது பேராசையினுடைய இது இல்லையா, பயம், கோபம், இது மூன்றுமே வந்து ரஜோகுணத்தினுடைய இயல்பு ஆக்சுவலி. சோ இவற்றிலிருந்து ஒருவர் விடுபட வேண்டும். அதாவது அது விடுபடணும்னாக்கா பக்தியில போனா மட்டும்தான் விடுபட முடியும். நாம வந்து நல்ல காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது நம்மளை விட்டு பாத்தீங்கன்னாக்கா கெட்டதான ஒரு சுபாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகிடும். நாம அதை தவிர்க்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாது. அதை விட்டு விலகி செல்லணுன்றதுக்காக நம்ம பிரயத்தனம் பண்ண வேண்டியது கூட கிடையாது. நாம நம்மளை வந்து பக்தி மார்க்கத்துல நம்ம எடுத்துட்டு போனாக்கா நம்ம கிட்ட தேவையற்ற இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகிவிடும். சோ முழுதும் அவ்வாறு நம்ம பக்தியில வந்து நம்ம வந்து திளைக்கும் பொழுது முழுவதும் பகவானில் லயித்து பகவானிடத்தில் சரணடைந்து பற்பல நபர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மையும் அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் பகவான் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகின்றனர். இது பாத்தீங்கன்னாக்கா இந்திரபிரஸ்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ராஜசூய யாகம் நடத்தும் பொழுது சிசுபாலனுடைய வதை இது ஆக்சுவலி. சோ 100 தவறுகள் வரையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மன்னிப்பு உண்டு என்பதை சிசுபாலனுடைய தாயாருக்கு கிருஷ்ண பரமாத்மா கொடுத்த வாக்கு. அவன் 100 தவறுகள் முடிந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா சுதர்சன சக்கரத்தின் மூலியமாக அவருக்கு தண்டனை என்பதை வழங்கினார் ஆக்சுவலி. சோ எல்லாத்துக்குமே ஒரு லிமிட், எந்த ஒரு இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பெஞ்ச் மார்க்கா நம்ம ஏதாவது நம்ம தவறுகளுக்கு கூட ஒரு லிமிட் தான். தேவைக்கு அதிகமாக நம்ம அஞ்ஞானத்திலே உழண்டு கொண்டு நமக்கு தெரியாமலே நிறைய தவறுகள் இழைத்து கொண்டிருந்தால் அது எல்லாமே நம்ம பாவத்தின் கணக்குலதான் வந்து சேரும். அஞ்ஞானம் என்பது எல்லாருக்குமே ஒரு தோஷம்தான். நாம் எல்லாருமே பிறப்பால் அஞ்ஞானத்தால் இருப்பதால் தான் நாம வந்து சூத்திரர்களாக கருதப்படுகின்றோம். பிறப்பால் அனைவருமே சூத்திரர்கள் தான் இந்த லோகத்துல. சோ எந்த இதுமே வேரியேஷனே கிடையாது. ஆனால் ஒருவர் பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் அவர்கள் இந்த வேத கல்விகளிலோ அவர்கள் இதுல ஞானத்துல வந்து திளைக்கும் பொழுதுதான் சூத்ரல இருந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராமண குவாலிட்டிஸ்க்கு போறாங்க. சோ பிறப்பால் நாம் எல்லாருமே அறியாமல் இருப்பதால் நாம எல்லாருமே சூத்ரர்கள் அப்படிங்கறத வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். எஸ், 11th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யகம் மம வர்த்தமானு வர்த்தந்தே மனுஷ்யாக பார்த்த சர்வசக. எஸ், அனைவரும் என்னிடம் எந்த விதத்துல சரணடைகிறார்களோ அதற்கேற்றாற் போலதான் பலன்களை நான் கொடுக்கின்றேன். சோ இதுல இருந்து நமக்கு ஒண்ணு தெரியணும், பகவானின் பாதங்களுக்கு நாம எவ்வாறு பாத்தீங்கன்னாக்கா அடைக்கலம் ஆகின்றோமோ அவர்தான் நமக்கு இறுதி இலக்கு என்று அறிந்து கொண்டு நம்மளுடைய பக்தியை அவருக்கு நாம செலுத்துகின்றோமோ அதற்கேற்றாற் போல பகவானும் நம்மளை தேடிண்டு வந்துருவார். ஆக்சுவலி நாம ஒரு அடி எடுத்து வச்சாலே அவர் 10 அடி எடுத்து வருவார். ஏன்னா அவர் தாயினுடைய சுரூபம் நமக்கு எல்லாமே. ஒரு தாய் தன் பிள்ளை பாத்தீங்கன்னாக்கா
வெளியே சென்றாலும் வீட்டுக்கு எப்பொழுது வந்து சேருவான் அப்படிங்கிற அந்த இது இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் நாம் எல்லாரும் பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள், சிறு பொறி மாதிரிதான் நாம் எல்லாருமே. ஆனா மீண்டும் அவருடைய இடத்திற்கு நாம் போய் சென்று சேரணும் என்றதுதான் நம்மளுடைய இலக்கு. அதுக்காக தான் அவர் காத்துட்டு இருக்கார். நம்ம சின்னதா ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணியிருந்தாலும் அதுக்கு ஒரு பெரிய விமோசனத்தை கொடுக்கணும்னு காத்துட்டு இருக்கார். அதுதான் தாயுள்ளம். பகவானும் தாயுள்ளம் கொண்டவர் தான். ஸோ அதனால பனிஷ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம செய்த கர்மங்களால் தான் நம்ம வந்து பனிஷ்மெண்ட் அடைகின்றோமே தவிர பகவான் வந்து நம்மளை வந்து தண்டிக்கிறது கிடையாது ஆக்சுவலி. ஸோ அனைவருமே என்னிடம் எவ்விதம் சரண் அடைகிறார்களோ அதற்கேற்றார் போல் நான் பலன் அளிக்கின்றேன் சொல்லிட்டார். ஸோ எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி அவரை பற்றி நாம ஞானத்தை நாம விருது செஞ்சு அவருக்கு நாம தொண்டு செய்து பக்தி செய்யும் பொழுது அவருடைய திருநாட்டை மோட்சம் ஈஸியா கொடுத்துடுறார் பகவான். வந்து மோட்சம் அடையிறது வந்து ரொம்ப ஈஸி தான். பக்தி செலுத்தினாலே பகவான் மோட்சம் கொடுக்கிறார். ஆனா பிரேம பக்தியை வெல்வது என்பது கடினமானது. அதாவது எப்படி கோபீஸ் எல்லாமே இருக்காங்க இல்லைங்களா, கோபாலர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து முன் ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ராமபிரான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த திரேதாயுகத்துல அவர் அவதாரம் ஆக வந்த பொழுது அவர் தண்ட காரியத்தில் இருந்த ரிஷி முனிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சௌந்தரியத்துல வந்து லயித்துவார்கள். சோ அந்த நாயிகா பாவத்துல அவர்கள் அதாவது பகவான் மீது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பிரேம பக்தியை வளர்த்து கொண்டார்கள். ஆனால் ராமருடைய அவதார நோக்கமே ஏகபத்திரி விரதன் இல்லையா? அந்த சமயத்துல அவர் நான் அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. அப்ப கொடுத்த வாக்குறுதியாலதான் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண அவதாரத்துல வரும்பொழுது எண்ணற்ற மனைவிமார்களை பகவான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தது. சோ நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு 1000 மனைவிமார்கள் என்று. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா முரு ஜென்மத்துல முன்னைய யுகத்துல வந்து எதெல்லாம் வாக்குறுதி கொடுத்திருந்தாரோ அது எல்லாத்தையுமே அவர் நிறைவேற்றி விட்டார். சோ இது எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ஷன் உண்டு. 12வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாக. சாரி மாதாஜி, 12th மாதாஜி. காங்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இக தேவதாக க்ஷிப்ரம் ஹி மானுஷு லோகே சித்திர் பவதி கர்மஜ. எஸ், நாம எல்லாரும் ஆல்ரெடி நான் இத பத்தி கிளியராவே சொல்லியிருக்கேன். அதாவது தேவர்கள் எல்லாருமே இந்த லோகத்தை வந்து பரிபாலிப்பதற்காக அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றதுக்காக பகவானால் படைக்கப்பட்டவர்கள் என்று. சோ ஆனா நமக்கு வந்து இந்த ஞானம் நமக்கு தெரியாது. இந்த ஞானத்தை நமக்கு யாராவது எடுத்து போதித்திருந்தால் நாமளும் பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கு செயல்கள்ல ஈடுபட மாட்டோம் இல்லையா? இந்த லோகமே நித்தியமற்றதுன்னும் பொழுது எதுக்காக நம்ம அப்படி வரிஞ்சு கட்டி நம்ம வந்து பலன் நோக்கு செயல்களை ஈடுபடும்? நமக்கு தேவையானது உண்ண உணவு, இருக்க இடம். சோ நம்ம வாழ்க்கை நிலையை வந்து எடுத்துட்டு போகிறதுக்காக தேவையான அளவுக்கு பொருள் இருந்தால் போரும். நம்ம எவ்வளவு சேர்த்து வச்சுட்டு போனாலுமே எல்லாமே நம்ம இங்க விட்டுட்டு தான் போக போறோம் இல்லையா? இருப்பதற்கு பேசிக் நீட்ஸ்க்கு மட்டும் நம்ம வந்து நம்ம தயார்படுத்தி கொண்டால் போகணும்ன்ற அந்த மனப்பக்குவத்தை நாம ஏற்படுத்திக் கொள்ளும். ஆனா நம்ம அப்படி கிடையாது இல்ல. நம்ம இந்த கடவுளை வணங்கினா அவங்க இது கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த வேதங்களே பாத்தீங்கன்னாக்கா 95% ஆஃப் வேதாஸ் ஆல்வேஸ் ரெக்கமெண்ட்ஸ் ஃபார் த ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் தான். நாம் அதையெல்லாம் ரெஃபரன்ஸ் பண்ணி தான் இந்த பூஜை அந்த பூஜை எல்லாம் பண்ணி நம்மளுடைய இதை வந்து வாழ்வி நிலையை உயர்த்தி கொள்வதற்காக நிறைய செய்யறோம் நம்ம வந்து இல்லையா? சங்கடங்கள் வரும்போது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தேவதை மேல நமக்கு வந்து பக்தி இருந்தா அவங்க கிட்ட போயிட்டு பிசினஸ் டீலிங்கும் பண்ணிட்டு வந்துருவோம். நம்ம எனக்கு இது ரச்சனை பண்ணா நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி அங்கே வந்து பக்தி இருக்கணும். தேவர்களை கூட நம்ம வணங்கணும், ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி. சோ பிசினஸ் டீலிங் செய்யக்கூடாது ஆக்சுவலி. ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மாயை என்பவளை மணந்தவர் தான் சிவபெருமான் இல்லையா? அவர் தான் நிறைய இடங்கள்ல நமக்கு சிவபெருமான் தாயார் கோயில்கள் தான் நமக்கு கிடைக்கும் ஆக்சுவலி. ஏன்னா அவர்கள் தான் தே ஆர் ஆல் டேக்கிங் கேர் ஆஃப் திஸ். இந்த யுகலோகத்தை மேனேஜ் பண்றதே அவங்கதான். சோ அப்படி இருக்கும் பொழுது நாம வந்து பலன் தரும் செயல்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றியை விரும்பணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம் என்ன செய்கின்றோம்? தேவர்களை வழிபடுகின்றோம். சோ இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மைதான். ஏன்னா தேவர்களும் பாத்தீங்கன்னாக்கா தே ஆர் பீன் கிவன் டு தட் பர்டிகுலர் அந்த டியூட்டி செய்யறதுக்காகவே பாத்தீங்கன்னாக்கா வருண பகவான் இருக்கான்றார் என்றால் அவர் வந்து மழை கண்டிப்பாக கொடுக்கணும்.
அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு தேவதையும் சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கே வெப்பத்தை அவர்தான் வாரி வழங்குகின்றார். அதே மாதிரி சந்திர பகவான் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த ஒளியிலால பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரகாசத்தினால் தாவரங்களுக்கு வாழ்வு ரசத்தை வழங்குகின்றார். அது உயிர் ரசம், அதாவது நாம சாப்பிடக்கூடிய வாழ்வு ரசம் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் தான் நம்ம சாப்பிடணுமே. அதாவது நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சு அதை வந்து அதுல இருக்கக்கூடிய வாழ்வு ரசம் எல்லாம் போன பிறகு நாம வந்து அந்த உணவை நாம் உட்கொள்ளும் பொழுது அது வெறுமனே ஒரு சக்கை தான். அதனால எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ்ல தான் பாத்தீங்கன்னாக்கா வாழ்வு ரசம் என்று இருக்கும். அது இந்த உடலை வந்து நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டிய அனைத்து சத்துக்களுமே இருக்கும். அதே மாதிரி உணவு சமைத்த பிறகு 3 மணி நேரத்துக்குள்ள நாம் அதை சாப்பிடணும். அதற்கு பிறகு போனாலே நமக்கு தாம்சிக் நேச்சர் தான் வரும், சத்துவ குணமே வராது. சோ இவ்வாறு உணவு வகைகளை பற்றி நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்போம் நம்ம. சோ இப்படி இருக்கும் பட்சத்துல வந்து இவ்வாறு இந்த உலகத்தில் ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு குறிப்பிட்ட அவங்களுக்கு என்ன செயல்பாடு என்பதை பகவான் கொடுத்திருக்கார். அந்த செயல்பாடுகள் அவர்களை நினைத்து பூஜிக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களும் அதை வந்து வாரி வழங்குகிறார்கள். சோ அந்த மாதிரி செயல்கள் எல்லாமே வந்து செயல்பட்டாலும் உண்மையிலே பலன்கள் எல்லாம் பகவானிடத்திலிருந்து தான் வருகின்றது. அதே மாதிரி நாம தேவர்களை வணங்கினாலும் அனைத்து தேவர்களையுமே பகவானுடைய அந்த ரூபத்திலே அடக்கம் தான். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நாம தேவர்களுக்கே நாம வந்து நம்ம பக்தி செய்தாலும் அது இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு தான் போய் சேருகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். எஸ் 13th ஸ்லோகம் வாசிங்க. சாதுர் வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசக தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்யா கர்த்தாரம் அவ்யயம். எஸ், இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். வர்ணாசிரம தர்மம் 3 விதமான இயற்கை குணங்களுக்கு ஏற்றவாறு அவற்றின் செயல்களுக்கு ஏற்ப மனித சமுதாயத்தின் 4 வகை பிரிவுகளாக என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இந்த ஸ்லோகத்தை நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். பிறப்பால யாருமே வந்து பிராமணர்கள் கிடையாது, சத்திரியர்கள் கிடையாது, சூத்திரர்கள் கிடையாது, மற்றும் வைசியர்களும் கிடையாது. நாம செய்யக்கூடிய செயல்களால் தான் நாம பிராமணர்களா, சத்திரியரா இல்ல வைசியரா. ஆனா இது காலப்போக்குல பாத்தீங்கன்னாக்கா இந்த 5000 ஆண்டுகளுக்குள்ள எவ்வளவோ டிரான்ஸ்பர்மேஷன். சோ இப்ப நாம எல்லாருமே பிறப்பால தான் நம்ம எல்லாமே ஐடென்டிபிகேஷன். இந்த இப்ப நடக்கக்கூடிய எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்னு சொல்றார் பகவான். ஏன்னா அவர் 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். இந்த பௌதீக இயற்கையே அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. படைத்தவர் அவரே தான். அவரிடமிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகளால் 8 ஜடசக்திகளை பத்தி படிப்போம் நம்ம. அதுல இருந்து வந்ததுதான் இந்த பிரபஞ்சமும் இந்த உயிர்வாழிகளும் படைக்கப்பட்டது. சோ இதுல இருக்கக்கூடிய எல்லாமே அவருடைய படைப்புல வந்தாலுமே இது எல்லாவற்றிற்குமே மேலானவர் அப்படிங்கறத வந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். எஸ் 14th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. நாமாம் கர்மாணி லிப்பந்தி நமே கர்ம பலே சுப்ருகா இதி மாம் யோபி ஜானாதி கர்மபிர் நச பத்யதே. அவர் ஒரு நிர்குணவாதியாக இருப்பதால் எந்தவித பற்றுதலும் இல்லை அவருக்கு. அதாவது எதிர்பார்ப்புகள் கிடையாது. பகவானுக்கு யார் மேலே யாருடைய செயல்களிலிருந்து எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது அவருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இங்கே பாதிக்கக்கூடிய செயல் என்று எதுவுமே கிடையாது அவருக்கு. இந்த பிரபஞ்சத்துல செயல்களின் பலனை அவர் என்றும் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி இந்த உண்மையை யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றாரோ அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியும் சத்துவகுணம் எப்பொழுதுமே நன்மையை எதிர்பார்க்கும், ரஜோகுணம் எப்பொழுதுமே பேராசையினுடைய இதுலதான் இருக்கிறது. தமோ குணம் பாத்தீங்கன்னாக்கா பைத்தியக்காரத்தனமான செயல்கள். சோ அவங்களுக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு நியாய தர்மம் என்பது எதுவுமே தெரியாது. தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும், அதாவது ஞானம் என்பதே இருக்காது. 0 இன்டெலிஜென்ஸ் அண்ட் நாலேஜ். அப்படிப்பட்டவர்கள் வந்து தாம்சிக் நேச்சர். ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு இந்த 2 நிலைகளுக்கு மத்தியில இருக்கிறவங்க தான் ரஜோகுணம். ஆனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே சுயலாபத்திற்காகவும் பேராசைக்காகவும் அந்த தற்பெருமைக்காகவும் வந்து செயல்படுபவர்கள். அதே மாதிரி சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா நல்ல குணாதிசயம் இருந்தாலும் அவர்களுடைய இலக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்பம் என்பது ஹாப்பினஸ்க்காக தான் அவர்கள் செய்வார்கள். சோ அவருடைய இறுதி இலக்கே ஹாப்பினஸ் என்றதுனால்தான் அவர்கள் கட்டுண்ட ஆத்மாக்களாகவே இருக்கின்றார்கள். சுத்த சத்துவ நிலைக்கு சென்றால் மட்டுமே அவர்கள் விடுதலை அடைய முடியுமே தவிர சத்துவகுணத்தில் இருந்தாலும் அவர்களுடைய நல்பலங்களுக்கு எல்லாமே வந்து சொர்க்கத்துல அனுபவிச்சுட்டு மீண்டும் இந்த லோகத்துக்கு வரணும். 3 குணங்கள்ல இருக்கிற வரைக்கும் நாம இந்த லோகத்துல பிறவி எடுத்துட்டேதான் இருப்போம். 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சென்றால் மட்டுமே நிர்குணவாதி ஆனா மட்டும்தான் நமக்கு மோட்சம். 2 இருமைகள்ல இருந்து நம்ம 0 ஆகணும்.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா புண்ணிய பலன்கள் அனைத்தையும் பகவானுக்கு அர்ப்பணித்து பாவ செயல்கள் ஈடுபடாமல் இந்த 2 இருமைகளை நாம வந்து 2 அக்கௌண்ட் பேலன்ஸும் கிளியர் ஆனாதான் நமக்கு மோட்சம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். எஸ் 17 வாசிங்க மாதாஜி. கர்மணோ அபிபோத்தவ்யம் போத்தவ்யம் ச விகர்மணக அகர்மணஸ்ச போத்தவ்யம் ககனா கர்மணோ கதி. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயல்களின் நுணுக்கங்கள், அதாவது கர்மங்கள், செயல் என்றாலே கர்மம் தான், அதனுடைய நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். ஏன்னா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்ன்றது வந்து நம்ம முன்னாடியே நம்ம வந்து தீர்க்கமா யோசிச்சாலும் நமக்கு அவ்வளவு விசிபிலிட்டி வராது. நமக்கு எல்லாமே லிமிட்டெட் சென்ஸ் தான் இல்லையா? சோ கர்மம் என்றால் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் கர்மம் தான். அதே மாதிரி விகர்மம் என்றால் தடை செய்யப்பட்ட செயல், அதாவது கொலை, கொள்ளை, ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், கேம்பிளிங், இது எல்லாமே வந்து தடை செய்யப்பட்ட செயல் தான். சோ இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுபவர்கள். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அகர்மம் அப்படின்னாக்கா செயலின்மை. ஒருவர் நற்காரியங்களில் செயல்பட்டு கொண்டே இருப்பார், ஆனால் அதற்கு பந்தப்படாமல் செயல்படுவார், அதாவது அந்த பலன்கள் மேல் பற்றின்றி செயல்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அகர்மவாதிகள் என்று சொல்லப்படுவார்கள். எக்ஸாம்பிள் நாரத மகரிஷி, எல்லா உலகங்களுக்குமே சஞ்சாரம் புரிபவர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹரிகதாவை அவர் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே தம்புரா வச்சுட்டு அவரே வந்து பரப்பின்று இருந்தவர் தான் இல்லையா? இப்போ அந்த மாதிரி செயல்பாடு அவருக்குன்று பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே தேவையே இல்லை இல்லையா? அந்த தம்புரா ஒன்னே போறோம் அவருக்கு. அவருக்குன்னு எந்த உடைமையை அவர் சேர்த்து வச்சுக்கல. ஆனா எல்லா செயல்கள் நற்காரியங்கள்ல வந்து ஈடுபட்டு இருப்பார். நம்மள மாதிரி தவறி விழுந்த ஆத்மாக்களை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எழுச்சூரை செய்து பகவானுடைய திருநாட்டை அடைவதற்கான மார்க்கத்தை எல்லாம் அந்த காலத்துல செஞ்சுட்டு இருந்தார் ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஈவன் பிரகலாதனுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா மந்திர உபதேசம், துருவ மகாராஜுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா மந்திர உபதேசம், அவருடைய வழி நடத்துதல்ல தான் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்தலத்தை சேர்ந்தார்கள் என்பது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட செயலின்மை என்பது என்னன்னாக்கா எல்லா செயல்களிலுமே அவர்கள் ஈடுபட்டிருப்பார்கள், ஆனா பக்தியில செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். பக்தியில செயல்படும் போது அதாவது பலன்கள் மேல் பற்று இருக்காது. செயல் மட்டும்தான் அவர்கள் செய்வார்கள். பலன்களை எல்லாம் பகவானுக்கு அவருடைய பாதங்களுக்கு சமர்ப்பித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட செயல்பாடுதான் அகர்மவாதி. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா விகர்மவாதி, கர்மவாதி, ஞானி, இது கம்பேரிஷன். விகர்மவாதி பாத்தீங்கன்னாக்கா எந்த வேதங்களையும் பின்பற்ற மாட்டார்கள், பக்தி எல்லாம் எதுவுமே இருக்காது, கடவுள் நம்பிக்கையும் இருக்காது அவங்களுக்கு. கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அடுத்த ஜென்மம் வந்து கண்டிப்பாக விலங்கு இனத்துலதான் பிறப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் அறியாமையில் உழன்று கொண்டிருப்பவர்கள். ஆன்மீகவாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிலாசபிக்கல் தாட்ஸ்ல இவங்க இருந்தாலும் அதை நல்ல முறையில எடுத்துட்டு போக மாட்டாங்க. நாத்திகவாதிகளும் இதுக்கீழே தான் வருவாங்க. அது ஆனா ஆன்மீகவாதிகளால் அவர்களால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எடுத்த பிறவியின் என்ன நோக்கம், மனித பிறவிதான் பாத்தீங்கன்னா இருக்கிற பிறவியிலே மனித பிறவிதான் மோட்சத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய பிறவி. வேற எந்த பிறவி எடுத்தாலுமே, அதாவது விலங்காகவோ மரமாகவோ செடியாகவோ எதுவாகவோ நம்ம பிறந்தாலுமே நமக்கு மோட்சம் கிடையாது. மனித பிறவில மட்டும்தான் நம்மளால வந்து மோட்சம் அடைய முடியும். அப்ப இந்த உடலை கொடுத்த பகவான் நாம வந்து நன்னிலை அடைந்து பகவான் இடத்துக்கு போகணும்ன்ற அந்த ஞானத்தை நாம வந்து அபிவிருத்தி செஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கர்மவாதி. கர்மவாதியில 2, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா சகாம கர்மயோகம், இன்னொன்னு நிஷ்காம கர்மயோகம். சகாம கர்மயோகத்துக்கும் நிஷ்காம கர்மயோகத்துக்கும் வித்தியாசம் வந்து சிலதுதான். இங்க இவங்களுக்கு 2 பேருக்குமே பக்தி உண்டு. ஆனா இதுல வந்து பலன்கள் மேல் கொஞ்சம் பற்று வச்சு செய்வாங்க, இவங்கள் பலன்கள் மேல் பற்றற்று செய்வார்கள். இது யாரு? நிஷ்காம கர்மயோகி. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய சந்ததிக்கும் வேணும்னு சொல்லிட்டு எடுத்து வைப்பாங்க, ஒரு போர்ஷன் மட்டும்தான் பக்திக்கு உபயோகப்படுத்துவாங்க. இவங்க அப்படி கிடையாது, தனக்குன்னு தேவையானது மட்டும் வச்சுட்டு மீதம் இருப்பது எல்லாம் பகவானுடைய கைங்கரிக்கு கொடுத்துருவாங்க. அது நிஷ்காம கர்மவாதி. இப்படிப்பட்டவர்கள் சகாம கர்மவாதிகள் பாத்தீங்கன்னாக்கா ஸ்வர்க்கம் அல்லது உபதேவதைகள், அவங்க எந்த தேவதை வணங்குகிறார்களோ அந்த லோகங்களை போய் அடைகிறார்கள். இறுதியில் பாத்தீங்கன்னாக்கா ஜட உலகத்தில் மீண்டும் அந்த புண்ணிய காலங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் இந்த உலகத்துல வந்து பிறப்பார்கள். ஆனா நிஷ்காம கர்மயோகி பாத்தீங்கன்னாக்கா பக்தியோட செயல்படும் பொழுது அவன் மோட்சகதியை அடைகின்றான். சோ இதுதான் வந்து கர்மவாதி. ஞானி என்பது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை விரும்பி செய்து கொண்டவர்கள். இவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம தத்துவத்தை, ஆத்மாவுடைய ரூபத்தை வந்து உணர்பவர்கள். தன்னிலேயே அதாவது பாத்தீங்கன்னா திளைத்து நிலை பெற்று அதிலேயே திருப்தி உற்று ஆனந்தம் உற்று பாத்தீங்கன்னாக்கா இதை விட மேன்மையான ஆனந்தம் வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற ஆத்ம ரூபத்தை கண்டவர்கள் அவர்கள்.
பயன் உலகின், அதாவது பயன் உலகம் என்றால் இந்த பொருள் உலகம் என்று பெயர். விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். நாம் எதற்கு மறுபிறவி எடுக்கின்றோம் என்ற ஞானத்தையும் அவர்கள் கண்டிருப்பவர்கள். மீண்டும் மறுபிறவி எடுக்கக்கூடாதுன்னா என்ன செயல்பட வேண்டும் என்பதும் அவர்கள் அறிந்தவர்கள். அதற்கேற்றாற் போல அவர்களுடைய செயல்களை அவர்கள் செயல்படுத்துவார்கள். பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். அது ஞானி. இங்க அகர்மா பத்தி தான் சொல்லியிருக்கோம். இங்க எக்ஸாம்பிள் வந்து நாரதரையே நம்ம எடுத்துக்கலாம். எஸ், 18th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. கர்மண்ய அகர்மயக பஸ்யேத் அகர்மணி ச கர்மயக ச புத்திமான் மனுஷ்யேஷு சயுக்த கிருஷ்ண கர்மக்ருத். எஸ், கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகின்றான். அவனே ஞானி ஆகின்றான். ஒருவன் தன்னுடைய செயல், அதாவது அவனுடைய தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யும் பொழுது அதனுடைய பலன்களை எதிர்பார்க்காமல் பகவானுக்கு சமர்ப்பிக்கின்றான் என்றால் அவன் கர்மாவில் அதாவது பாத்தீங்கன்னா அகர்மாவை காண்கின்றான் என்ற அர்த்தம். அவன் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றான், ஆனால் உண்மையிலே அவன் நான் எது செயலுமே ஈடுபடவில்லை அப்படின்னு காட்டக்கூடிய, ஏன்னா பலன்கள் மேல் அவன் பற்றற்று இருக்கின்றான். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாரும் கூட இப்ப வந்து நீங்க எல்லாரும் ஸ்ரவணம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? அதாவது செயலற்ற தன்மையில உட்கார்ந்து இருக்கீங்க. இப்ப எல்லாருமே ஒன்லி போக்கஸ்ட், எந்த புலனும் வந்து வேலை செய்யல. ஆனா காது மட்டும் பாத்தீங்கன்னாக்கா வேலை செய்துட்டே இருக்கு, கேட்டுட்டே இருக்கு ஆக்சுவலி. சோ இப்போ செயலற்ற தன்மையில உட்கார்ந்து இருந்தாலும் இந்த காது பாத்தீங்கன்னா செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது இல்லையா? கேட்கும் தன்மையை வந்து செய்து கொண்டே இருக்கின்றது. அது வந்து பாத்தீங்கன்னா அகர்மாவில் கர்மம் என்பது நாம வந்து சொல்கின்றோம். சோ மனிதரில் அறிவுடையோன் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானத்தை வந்து புரிந்து கொண்டிருப்பான். எல்லாவித செயல்களில் அவன் ஈடுபட்டிருந்தாலுமே, அனைத்து காரியங்களில் நாம் ஈடுபட்டிருக்கலாம். ஒரு தந்தையாக, தாயாக, மகனாக, மகளாக, நாம் எல்லா காரியங்களிலுமே இந்த பௌதீக செயல்களை நாம் ஈடுபட்டிருந்தாலுமே அதனுடைய பலன்கள் எதையுமே நாம் எதிர்பார்க்காமல் செய்யும் பொழுது கிருஷ்ண உணர்வில், அதாவது பக்தி உணர்வில் செய்யப்படும் போது நாம அகர்மவாதியாக கருதப்படுகின்றோம். இல்லை என்றால் நாம கர்மவாதியாகவே இருக்கின்றோம். கர்ம பந்தனத்திற்கு கட்டுப்பட்டு மீண்டும் இந்த லோகத்துல வந்து பிறவி எடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகின்றோம். அதாவது அடுத்த பிறவி என்ன என்பது நம்மளுடைய செயல்கள் வச்சு நாம புரிந்து கொள்ளலாம். சோ அவன் வந்து இந்த மாதிரி அகர்ம தன்மையில் அவன் நிலை பெறும் பொழுது உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். அவனுக்கு அடுத்த பிறவி என்பதே கிடையாது. அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டை சென்று சேருகின்றான். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சில சாக்ரிஃபைசஸ் இருக்கு, ஒரு 4-5 இருக்கு. இருங்க மாதாஜி, ஒரே ஒரு இது சொல்லிடுறேன் நானு. சோ புலன் நுகர்வு நோக்கம் சிறிதுமின்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 19th ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா எவன் ஒருவன் செயலையும் செய்கின்றானோ அறிவு சிறந்தவனாக அறியப்படுகின்றான். அதாவது இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன், புலன்களை திருப்திப்படுத்துவது அது முக்கியமான காரியமே கிடையாது ஆக்சுவலி. சோ அந்த புலன்களை நாம திருப்திப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, மனது பாத்தீங்கன்னாக்கா அதிலே லயித்து விடும், மீண்டும் கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடாமல் புலன், அதாவது பாத்தீங்கன்னா சாக்ரிஃபைஷியல் வேலை வந்து அவன் செய்யப்படும் போது பாத்தீங்கன்னாக்கா அவன் அறிவுடையவனாக கருதப்படுகின்றான் என்று பகவான் அந்த 19th ஸ்லோகத்துல சொல்கின்றார். மேலும் பாத்தீங்கன்னாக்கா 20-21வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா நிஷ்காம கர்மயோகத்தின் மேல பகவான் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கார். நிஷ்காம கர்மயோகியினுடைய இயல்பு என்னன்னாக்கா அவனுக்கு என்ன தேவையோ அதுதான், தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன அவனுடைய விதிக்கப்பட்ட கடமை என்னவோ அதையெல்லாம் செய்வான் அவன் வந்து. ஆனா அதுக்காக 10 ஜெனரேஷனுக்கு வேண்டுமன்ற அளவுக்கு சம்பாத்தியம் எல்லாம் செய்ய மாட்டான். அவனுக்கு எது தேவையோ அது மட்டும்தான் கொடுப்பான். அதே மாதிரி வந்து அவர்களுடைய வாழ்க்கை நிலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பேசிக் என்ன தேவையோ அதெல்லாமே செய்து கொடுப்பாங்க. நம்ம கூட நம்ம பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுக்கணும், அதாவது பாத்தீங்கன்னா கல்வி கொடுக்கணும், அவர்களுக்கு ஒரு அதாவது திருமணம் செய்து வைக்க வேண்டியது நம்ம கடமை. அதுக்கப்புறம் அவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் வந்து செயல்படணும்ன்றத நம்ம வந்து ஃப்ரீடமா நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். சோ அதை விடுத்து நாம இப்ப அவர்களுக்கு அவர்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி நம்ம செய்த கர்மத்திற்காக நாம வந்து அவர்களை வந்து நம்ம நாளைக்கு அவங்க நம்மள வந்து எல்லாத்துலயுமே அவங்க பாத்துக்கணும்னு எதிர்பார்ப்போட செய்யக்கூடாது. அது வந்து பிசினஸ் ஆயிடும். சோ அங்கே வந்து அன்பு கிடையாது, அது பிசினஸ். எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பின்றி நம்ம கடமையை செய்யறதுதான் அதாவது உசிதமான செயல். சோ அதே மாதிரி பிள்ளைகளும் தாய் தந்தையர் வந்து நன்னா கவனிச்சுக்கணும்னு நினைக்கிறது வந்து அவர்களுடைய கிராட்டிடியூட், அது அவங்களுக்காக வரணுமே ஒழிய நாம் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா லா மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. பகவான் எல்லாருக்குமே ஃப்ரீ வில் தான் கொடுத்திருக்காரு.
அடக்குமுறையால் எப்பொழுதுமே லாபம் கிடையாதுன்னு நிறைய இடங்கள்ல சொல்வார் பகவான் வந்து. அதே மாதிரி தானாக வரக்கூடிய லாபத்துல வந்து திருப்தி அடையணும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஸ்லோகம் வந்து 22. நம்ம வந்து ஒரு பிசினஸ் பண்ணாலும் அதுல பகவான் என்ன லாபத்தை கொடுக்குறாரோ, 10 ரூபாய் கொடுக்குறாரா, எஸ் ஏத்துக்கோ. 1 கோடி கொடுக்குறாரா, ஏத்துக்கோ. ஏதோ ஒரு நஷ்டமாச்சா அதை கூட நம்ம ஏத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தை நாம வந்து எடுத்து செல்லணும். சோ இந்த மாதிரி இன்பம் துன்பமான அந்த நிலைகள் வரும்பொழுதும் நாம சமநோக்கோட போகக்கூடிய அந்த சுபாவத்தை நாம எடுத்து செல்லும். ஏனென்றால் இந்த லோகமே நித்தியமற்றது. அதுக்கு எதுக்கு நம்ம அவ்வளவு வரிஞ்சு கட்டி நம்ம வந்து அதாவது நிறையவே லாபம் சம்பாரிச்சு என்ன செய்ய போகின்றோம்? போகும்போது நாம கூட எடுத்துக்கு போறது இல்லைல்ல. இட் இஸ் நாட் அ ஜெனரிக் வேர்ட், தட் இஸ் த ட்ரூத். நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாமே இங்க விட்டுட்டு தான் போறோம். அதாவது புதிதாக ஒரு வெள்ளை ஆடையை நம்ம போத்தி தான் எடுத்துட்டு போறாங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு பொருள் கூட நம்ம எடுத்துட்டு போக போறது இல்லை. அதுக்கு இருக்கிற வரைக்குமே ஒரு திருப்தியோட நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி போகிறது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இது. அந்த தன்மை வரணும்னா நாம வந்து நாம யார் என்பதை நாம உணரணும். செல்ஃப் ரியலைசேஷன், இந்த ஆன்மா யார் அப்படிங்கிறது வந்து உணரக்கூடிய அந்த தன்மை, அந்த சிதாதீர் முனி இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நாம டெவலப் பண்ணணும். ஒரு வைஸ்லி பர்சனுக்கு இருக்க வேண்டிய இயல்புகள் எல்லாமே நாம டெவலப் பண்ணணும். தியானம் செய்யணும், பக்தி செய்யணும். இதெல்லாம் செய்யும் பொழுது தானாக நமக்கு எல்லா திருப்தி என்பது கண்டிப்பாக வந்து சேரும். சந்தோஷத்திற்காக நம்ம வந்து என்னைக்குமே நம்மளுடைய செயல்கள் இருக்கக்கூடாது. நம்ம திருப்தி அடையணும்னாக்கா செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட், எது கிடைச்சா போறோம், எது கொடுத்தாலுமே அதுல திருப்தி அடையக்கூடிய மனப்பக்குவத்தை நாம எடுத்துட்டு வரணும். அதே மாதிரி இந்த ஜட இயற்கையில குணங்கள்ல பாத்தீங்கன்னா பற்றற்று உன்னத ஞானத்தில் நிலை பெற்று உன்னதத்தில் கலந்து விடுபவன் பாத்தீங்கன்னாக்கா முழுமையான ஒரு யோகி ஆகின்றான் அவன் வந்து. சோ அப்படிப்பட்டவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகை அடைவதற்கான மார்க்கத்தை அவன் செல்கின்றான். சோ அதே மாதிரி கிருஷ்ண உணர்வில் அதாவது நிலை பெற்று நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவதன் ஏனில் அவனது சமர்ப்பணமானது பாத்தீங்கன்னாக்கா செயல்களில் பூரணமும் லட்சியமும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்காக அவன் செய்கின்றான் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். வேறு சிலர் பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்தப்பட்ட மனம் என்னும் நெருப்புல பாத்தீங்கன்னாக்கா புலன்களின் செயல்கள், கேட்கும் தன்மை, சாதுக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நாம நிறைய பேசுவோம் இல்லையா, அவங்க எல்லாம் பேச மாட்டாங்க. பேச்சும் தன்மையை கூட பாத்தீங்கன்னாக்கா சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, கேட்கும் தன்மையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவர்கள் காணக்கூடிய தன்மை, அதாவது அதையும் அவர்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. இந்த புலன்களுடைய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கட்டுக்குள்ள வைக்கணும்னா சில தியாகங்கள் எல்லாமே செய்வார்கள். அவ்வாறு பாத்தீங்கன்னா நிலை பெற்றிருக்கக்கூடிய யோகிகள் தான் பாத்தீங்கன்னா பகவானிடத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த திருநாட்டை சேரக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் அடைகின்றார்கள். எஸ் 34th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத் வித்தி பிராணிபாதேன பரிப்ரஸ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினக. எஸ், ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அப்படிப்பட்ட ஒரு நாம எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு நமக்கு வந்து பகவானே வந்து உள்ளுக்குள்ளேருந்து நமக்கு வழி நடத்துவாரு. இன்னொன்னு நமக்கு ஒரு ஆன்மீக குருவின் அனுகிரகமாவது நமக்கு கிடைக்கும். குரு என்றால் இப்ப நான் உட்காந்து சொல்லி கொடுக்குறேன் பாருங்க, இது நான் குருவே கிடையாது. ஐ எம் நாட் ஈவன் எ சிக்ஷா குரு. அது இஸ் அன் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதாவது குரு என்பவர் யார் என்றால் அடுத்தவருக்கு தீட்சையை வழங்கக்கூடிய அந்த நிலையில் இருப்பவர் தான் குரு. ஒரு உத்தமமான பக்தரா இருக்கிறவங்க மட்டும்தான் குரு என்ற ஸ்தானத்திற்கு, லைக் மத்வாச்சாரியா, ராமானுஜாச்சாரியா, அந்த மாதிரி அவர்கள் எல்லாம் உள்ளதை உள்ளபடி உணர்ந்து சென்றவர்கள், ஆழ்வார்கள். சோ இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலையை பெற்றவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் குரு என்று நாம சொல்லணும். நாம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை நாங்கெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். சோ நாங்க வந்து குரு கிடையாது. we are only as an instrument here. நாம வந்து எல்லாருமே கருவிகள் தான். பகவான் நமக்கு ஏதோ அருள் பாலிக்கின்றார், இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றார், இந்த ஞானத்தை 10 பேருக்கு சொல்லணும்ன்ற ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். சோ அந்த மாதிரி ஒரு குருவை தான் நாம் அணுக வேண்டும். சோ ஞானத்தில் திளைத்திருக்கக்கூடிய அந்த அவரும் பாத்தீங்கன்னாக்க விடுதலை அடைந்த ஆத்மாவாக தான் இருப்பார் இந்த லோகத்தில் இருக்கும் பொழுதே. ஏனென்றால் அவர்கள் உள்ளதை உள்ளபடி உணர்ந்தவர்கள். சோ அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அதை அனுபவித்திருப்பார்கள். they will have experienced actually. சோ அடக்கத்துடன் அவர்களுக்கு கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய்துதான் நம்ம கேட்கணும். சோ அப்போது உண்மையை கண்டறிந்த அந்த ஞானி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள் நமக்கு ஞானத்தை வாரி வழங்க முடியும். சோ ஒண்ணு பகவான் உள்ளுக்குள்ள இருந்தே நமக்கு வந்து ஞானத்தை வழங்குவார். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தால் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானத்தை நாம வந்து பெற முடியும். எஸ்
கிருஷ்ண பிரபு இது போட்டுருங்க நீங்க போல்ஸ். எஸ் மாதாஜி முடிச்சிட்டுங்களா மாதாஜி? முடிச்சிருங்க மாதாஜி. ஸ்டோரி ஏதாவது சொல்றீங்களா மாதாஜி? ராதிகா வந்திருக்காங்களா? வரலன்னு நினைக்கிறேன். நீங்க ஏதாவது ஸ்டோரி சொல்றேன்னா இருந்தா சொல்லுங்க மாதாஜி. முதல் ஸ்லோகம் முடிச்சிருங்க மாதாஜி. ஆமா முடிச்சிருங்க. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாச யோகோ நாம சதுர்த்தோத்யாயகா. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து போல்ஸ் போடுறோம் நம்ம. ஸோ விவஸ்வான் யார்? ஐ திங்க் இங்க பிரஜதேவி பிரியா மாதாஜி, நீங்க எந்த ஊர்? ஆக்சுவலி இந்த செஷன் முடிஞ்ச பிறகு நீங்க கை உயர்த்தி என்கிட்ட பேசணும். ஓகே ஷூர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Who is விவஸ்வான்? விவஸ்வான் என்பவர் யார்? அதாவது பாத்தீங்கன்னாக்கா சூரிய கடவுள், சந்திர கடவுள், அதுக்கப்புறம் இந்திர பகவான், வருண பகவான், வாயு பகவான் யார் என்றதை நீங்க வந்து டிக் பண்ணுங்க போல்ஸ். Who instructed the knowledge of பகவத் கீதா டு இக்ஷ்வாகு? அதாவது இக்ஷ்வாகுக்கு யாரு சொன்னாங்க அப்படிங்கறத சொல்லணும். சன்காட், மனு, கிருஷ்ணா, அர்ஜுனா. அதுக்கப்புறம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்தியமான வடிவம் எது? நான் இது நிறைய வாட்டி சொல்லிட்டே இருந்தேன். ஸோ பிரம்மன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது பிரம்ம வடிவம், பிரம்மாண்ட வடிவம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா வடிவம், சச்சிதானந்த வடிவம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ எது நீங்க எவ்வளவு ஞாபகம் வச்சு எழுதுறீங்கன்றது பார்க்கணும். நான் ஏன் எப்பொழுது பகவான் இந்த பொருள் உலகில் அவதரித்தார், எதற்காக அவதரிக்கின்றார் பகவான் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். அவர் விரும்பும் பொழுது பக்தர்களை காத்து, குற்றவாளிகளை நிர்மூலமாக்க, சமய கோட்பாடுகளை நிலைநாட்ட, பிஎன்சி 3 காரணங்களை நான் சொல்லியிருக்கேன். அட்லீஸ்ட் அதை கரெக்டா பண்றீங்களான்னு நான் பார்க்கணும். சமுதாய ஒழுங்கின் 4 பிரிவுகளை உருவாக்கியவர் யார்? மனு, பிரம்மா, சிவா, கிருஷ்ணா. ஸ்டோரி புலியிடம் தப்பித்த யாருடைய யுக்தி சரியானது என்று நீங்களே கருதுகிறீர்கள்? அதே மாதிரி உங்கள் கருத்தில் யார் சிறந்த பகவான், ஸ்ரீராமரா அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரா? ஸோ ஐ திங்க் நேத்தே வந்து மாதாஜி சொல்லியிருந்தாங்க இல்லையா? நாளைக்கு ஸ்டோரி என்ன பிரபு இருக்கு, கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா? பார்க்கலாம். நாளைக்கு வந்து ஹரிதாஸ் தாக்கூர் இருக்கு. ஹரிதாஸ் தாக்கூரா? அது இனிமே நானே சொல்லிடுவேன். ஓகே. ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? அன்மியூட் பண்ணி கேட்கலாம். ஐ திங்க் சூரிய கடவுள் 100%. 9 பேர் தான் எழுதியிருக்கீங்க. 31 பேர் இருக்கீங்க. ஆல்ரெடி 10 பேர் கிளம்பியாச்சு. எல்லாரும் பண்ணுங்க. மாதாஜி எனக்குலாம் வரவே இல்லை. அதுவே அப்படியா? உங்களுக்கு டிவைஸ் ப்ராப்ளம் இருக்கும் மாதாஜி மோஸ்ட்லி. Who instructed பகவத்கீதை யாரு? இக்ஷ்வாகு மன்னருக்கு பாத்தீங்கன்னாக்கா யாரு சொன்னது? அந்த 4 ஃபர்ஸ்ட் பகவான், அதுக்கப்புறம் விவஸ்வான், மனு, அதுக்கப்புறம் இக்ஷ்வாகு. இந்த சீரியஸ் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க இப்போ இங்க யாரு சொன்னாங்கன்றது வந்து கரெக்டா செகண்ட் ஆன்சர் கரெக்டா எழுதுங்க. தப்பா செலக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ணரும் கிடையாது, அர்ஜுனரும் கிடையாது. மிச்சம் இருக்க 2 எது ரைட்ன்னு பார்த்து செலக்ட் பண்ணுங்க. ஸோ தட் இஸ் ஓகே. ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? வாசிக்கணும். நீங்க எல்லாருமே பகவத்கீதையை ஒரு நாளைக்கு ஒரு 2 ஸ்லோகம்னா வாசிங்க. ஸோ எல்லாருமே இந்த 6:45 மணிக்கு அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னாக்கா இவங்க ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜியும் சுலோச்சனா மாதாஜியும் எல்லா ஸ்லோகங்களையும் ஒரு வாட்டி வாசிக்கிறாங்க. நீங்க கூட இந்த வேதாபேஸ ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்லோகமா அவங்க வாசிக்கும் பொழுது நீங்களும் பாத்தீங்கன்னாக்கா மியூட்ல இருந்துட்டு அதையும் நீங்க வாசிச்சீங்கன்னா உங்களுக்கும் வந்து நல்லதாகும். ஸோ பகவத்கீதை வாசிக்கிறது உங்களுக்கு ரொம்ப புண்ணியமான காரியம் அது. ஸோ அந்த காரியத்தை நீங்க செய்யுங்கன்றதுதான் என்னுடைய வேண்டுகோள். மாதாஜி, எஸ் சொல்லுங்க மாதாஜி. அந்த துளசி மாலை ஹரே ராம ஹரே கிருஷ்ணா சொன்னீங்க, இன்னொரு தடவை சொல்லுங்களேன். கண்டிப்பா சொல்றேன் மாதாஜி. நான் இன்னைக்கு யாரோ கேட்டிருந்தாங்க. ஐ ஷுட் நாட் டச் டுடே. நான் சண்டே தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுப்பேன். என்னுடைய துளசி மாலையை எடுத்துட்டு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கணும். ஓகே, நன்றி மாதாஜி. எஸ், தேங்க்யூ. தேங்க்யூ ஃபார் யுவர் அண்டர்ஸ்டாண்டிங் மாதாஜி. மாதாஜி, நான் குருநாதன். சொல்லுங்க பிரபு. முன்ன மாதாஜி, இந்த
பிஜி பகவத்கீதா 4.6 சொல்றச்ச நீங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் ஒரு லிங்க்ல இருக்கும், அதை போய் பாருங்க சொன்னேன். அது என்ன மாத்தாச்சு 4.6 சொல்றச்ச எக்ஸ்பிளைன் பண்றச்ச பிரம்ம சமிதா சொல்லியிருப்பேன் நான். பிரம்ம சமிதா பிரம்ம சமிதா எங்க எதுல போய் பார்க்கணும்? வேதா பேஸ்ல இருக்கு பிரபு. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போட்டிருக்காங்க வேதா பேஸ். அங்க போனீங்கன்னா எல்லா புக்ஸுமே இருக்கு உங்களுக்கு. நீங்க அங்க பாத்துக்கலாம். அதுல 5.1ல அந்த 5 இருந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம சமிதா ரொம்ப அற்புதமான பாடலாவே நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணாலே ரொம்ப அற்புதமா இருக்கும் பிரபு. நீங்க இன்னும் 10 வாட்டி கேட்கணும்னு தோணும் பிரம்மர் பாடிய பாட்டு. பிரம்மர் பாடிய. எஸ். சரி, தேங்க்ஸ். தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. தேங்க்ஸ். ஓகே, ஃபுல் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸோ விவஸ்வான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரிய கடவுள், அதுதான் ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை இக்ஷ்வாகு மன்னருக்கு மனு தான் சொன்னார், ஏன்னா அவருடைய தந்தை வந்து மனு. நெக்ஸ்ட் வந்து பகவான் கிருஷ்ணரின் நித்தியமான வடிவம் சச்சிதானந்த விக்கிரகம். பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பிரம்ம நிலை, பரமாத்மா நிலை, அதுக்கப்புறம் பகவான். அந்த பகவான் என்ற நிலைக்கு வந்து சச்சிதானந்த விக்கிரக நிலை என்பது நாம சொல்லியிருக்கோம். ஸோ நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஏன் எப்பொழுது பகவான் இந்த பொருள் உலகில் இந்த பிஎன்சி தான் ரைட் ஆன்சர். மீ மட்டும் கிடையாது, சி மட்டும் கிடையாது, ரெண்டும் கலந்துதான். ஓகே, திஸ் ஆன்சர் இஸ் அக்செப்டட். இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணா கூட யாரும் அவர் விரும்பும் பொழுதுன்றது செலக்ட் பண்ணாதனால ஐ கேன் கன்சிடர் இட் அஸ் 100% தான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ 4 சமுதாய பிரிவை படித்தது பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறது வந்து ரைட்டான ஆன்சர். மனு எதுவும் படைக்கல. 4 சமுதாய பிரிவு இப்பதான் நம்ம அந்த ஸ்லோகத்திலே வாசிச்சோம் இல்லையா? ஸோ அதாவது 4.13 ஸ்லோகம், ஐ திங்க் இஃப் யூ கோ பேக் ஐ திங்க் யூ கேன் சி. ஸோ அதாவது 4 சமுதாய பிரிவை படைத்தது பகவான் என்பது நம்ம படிச்சிருக்கோம், வர்ண மற்றும் ஆசிரமங்களை பற்றி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருவருடைய யுக்தியும் சிறந்ததே, அதே மாதிரி ராமரும் கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னாக்கா சிறந்தவர்களே. 2 பேருக்குமே எந்த வித்தியாசமும் கிடையாது அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். ஓகே, ஸோ ஐ திங்க் வித் திஸ் ஐ வில் பி